முன்ன முன்ன இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் முன்ன இதே தான் அதான் அதே தேங்க்யூ தேங்க்யூ. ஓகே. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வேணா என்ன மியூட் போட்டுருங்க, பிகாஸ் நான் திருப்பி ஸ்டாப் பண்ணி தான் போற மாதிரி இருக்கும். ஓகே, நான் பண்றேன் மாதாஜி, நான் பண்றேன் ஓகே. பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கிளியரா தெரியுதுங்களா? தெரியுது பிரபுஜி, தெரியுது பிரபுஜி. ஓகே, ரேவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. தெரியுது பிரபுஜி, கிளியரா இருக்கு பிரபுஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். இந்த சேவை செய்யறதுக்கு முன்னாடி வந்திருக்க நம்ம குரூப்ல இருக்கிற டாக்டர் ஸ்வர்ணா மாதாஜிக்கு நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்ம இப்போ கிளாஸ்க்குள்ள போகலாம். நமக்காக கபீர் தாஸ் பிரபு ஸ்பெண்ட் பண்ணி நமக்காக ஸ்க்ரீன் ஷேர் பண்ணாரு, அவருக்கும் மனமார்ந்த நன்றி. கபீர் தாஸ் பிரபு, ஒரு சின்ன ரெக்வஸ்ட், கிளாஸ் ஸ்டார்டட்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட முடியுமா பாருங்க குரூப்ல, இன்னும் 4 பேர் வரல. ஓகே, நான் போடுறேன் பிரபு. கிளாஸ் ஸ்டார்டட். தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. நம்ம பிரணத்தில இந்த அஞ்ஞானத்துல இருந்து நம்மளை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குரு மகராஜ், நம்ம சீட பரம்பரையில இருக்கிறவங்க எல்லாருக்கும் நம்மளுடைய மனமார்ந்த நன்றி சொல்லிட்டு, அதாவது இந்த ஸ்தாபகாச்சாரியர் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஆரம்பிச்சு கொடுத்த ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களுக்கும் அவருடைய டிசைபிள் கிரேஸ் ஜெயபலக சுவாமி மகராஜ் அவர்களுக்கும் புனித கிரேஸ் நாமனிஸ்வதாஸ் பிரபு அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்ம இப்போ வகுப்புக்குள்ள போகலாம். ஸோ நம்ம சாப்டர் 1 பார்த்துட்டு இருக்கோம். சாப்டர் 1 குருசேத்திரத்தில் போர்க்களத்தில் படைகளை கவனித்தல், இதுதான் நம்மளோட தலைப்பு. ஸோ இந்த இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, போர்க்களத்துல அர்ஜுனன் குழப்பமான மனநிலையில இருக்காரு, ஒரு குழப்பத்துல இருக்காரு. அர்ஜுனன் மாதிரி நம்மளும் நிறைய குழப்பத்துல இருக்கோம் வாழ்க்கையில. குருஷேத்திரங்கிறது ஒரு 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 இடம் இல்லையா, புனிதமான இடம் குருஷேத்திரம். அந்த போர்க்களத்துலதான் இந்த தர்மசேத்திரமான அந்த இடத்துலதான் இந்த போருக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இடத்தை நிர்ணயித்தாரு. அதனால இங்க தர்மம் தான் நிலைநாட்டப்படும். அந்த கவலை திருதராஷ்டிரனுக்கு இருந்தது. சோ இந்த இடம் எதுக்கு சொல்லியிருக்காங்க, எதுக்கு இங்க இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றாங்க பகவத்கீதை அப்படின்னா, நம்ம உடல் ஒரு களம். சோ இது இந்த குருஷேத்திரம் போறன் அந்த களம் சொல்றோம் இல்லையா, அந்த களம் மாதிரி இந்த உடலுக்குள்ள நமக்குள்ள நிறைய போராட்டங்கள் நடக்குது. அதாவது பாண்டவர்கள் மாதிரி நல்ல விஷயங்களும், கௌரவர்கள் மாதிரி நிறைய கெட்ட எண்ணங்களும் மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கும். சோ நம்ம இப்ப என்ன பண்ணணும், அந்த மாதிரி சிச்சுவேஷன்ல நமக்கு எது நல்லது எது தர்மம் இதெல்லாம் நம்ம தெரியாமையே நிறைய கஷ்டப்படுறோம். எவ்வளவு பௌதிக கல்வி இருந்தாலும் நமக்கு இந்த ஆன்மீக ஞானம் இல்லைன்னா நம்மளால பௌதிக சிரமத்தை, பௌதிக சிக்கல் வெளியிலேயே வர முடியாது. ஆன்மீக கல்வி தான் நமக்கு வழிவகுக்கும். ஏன்னா பௌதிக கல்வி நம்மளை ப்ரொஃபஷன்ல காப்பாற்றும். நம்ம ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இப்ப டாக்டருக்கு படிச்சோம்னா டாக்டர் லெவலுக்கு நம்ம முன்னேறலாம். ஆனா இந்த பௌதிக பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாருக்கும் காமன். ஸ்டார்டிங் ஃப்ரம் டெய்லி ஏர்னிங் இதுல இருக்கிறவங்க இருந்து எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. ஸோ இதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா இந்த ஆன்மீக கல்வி ரொம்ப முக்கியம். இந்த ஆன்மீக கல்வியை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் டெம்பிள் பெங்களூர் நமக்காக ஒரு காலேஜும் கட்டிட்டு இருக்காங்க. நமக்காக இந்த கல்வியை போதிக்கிறதுக்காக ஆன்லைன் பிளாட்ஃபார்மை வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம ஆழ்ந்த நன்றி தெரிவிச்சுக்கலாம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் அருளால நம்ம இந்த ஞானத்தை எளிதா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஞானம் நமக்கு ஒரு சிக்கலான சூழ்நிலையில நம்ம முடிவெடுக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அதாவது நம்ம
இந்த ஞானத்தோட எடுக்கிற டெசிஷனும், பகவத்கீதை உள்ள அந்த ஞானத்தோட எடுக்கிற டெசிஷனும் இந்த ஞானம் இல்லாம எடுக்கிற டெசிஷனுக்கும் நிறைய மாற்றங்கள் நம்ம பார்க்கலாம். இப்ப பகவத்கீதையை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இப்போ ஒரு சில பிரச்சனைகள் ஹேண்டில் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கும் அந்த முன்னாடி நம்ம நினைச்ச மனோநிலைக்கும் டிஃபரன்ஸ் நிறைய இருக்கும். ஏன்னா இதுல வந்து ஸ்திரமா முடிவெடுப்போம், மனசுல கலங்கம் இருக்காது, பியூரிஃபைடா இருக்கும். பகவத்கீதை உள்ள போக நமக்குள்ள ஒரு மெடிஷன் மாதிரி மாற்றங்களை ஏற்படுத்திட்டே இருக்கும். அந்த மாற்றங்கள்ல இருந்து எப்படி மாத்திரை உள்ள போகும்போது நமக்கு எல்லா இம்பியூரிட்டிஸ் எல்லாம் பியூர் ஆகுது இல்லையா, அதே மாதிரியே இந்த பகவத்கீதை ஞானம் உள்ள இருக்கும் போது நம்மளுடைய டெசிஷன்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் இந்த போர்க்களத்துல இருந்து நமக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இதுல நம்ம அந்த போர்க்களத்துல யார் இருக்கிறாங்க, கௌரவர்கள் ஆப்போசிட்ல இருக்காங்க. கௌரவர்கள் வந்து இந்த அதாவது அதர்மத்துல ஆட்சி பண்றாங்க. அதனாலதான் கலைகள்னு சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. சோ நம்ம பார்த்தோம், நேற்று பார்த்தோம், கலைகளை வந்து எடுக்கணும். அதுக்காகவே பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இங்க வர்றாரு. ஒரு நல்ல செடி வளரணும்னா அது பக்கத்துல இருக்கிற அந்த கலைகள் எல்லாம் எடுக்கணும். அப்பதான் வந்து அந்த சக்தி வந்து வீணா போகாது. ஸோ அதே அந்த சுச்சுவேஷனுக்காக பகவான் என்ன செய்யறாரு, இங்க கௌரவர்களை அழித்து பாண்டவர்களை காத்து தர்மத்தை ஆட்சி புரிய வைக்கணுங்கிறதுக்காகவே பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் நமக்காக கருணையோடு இந்த அவதாரம் எடுத்து நமக்காக இந்த பகவத்கீதை ஞானத்தை கொடுத்துருக்காரு. ரொம்ப முக்கியமானது. இந்த கிருஷ்ணர் அவதாரத்துல நமக்காக பகவத்கீதையை கொடுத்துட்டு போனார் இல்லைங்களா பகவான். சோ பகவான் போகும்போது இந்த இந்த அவதாரத்தின் நோக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பகவான் கிளம்புறாரு இல்லைங்களா. கிளம்பும் போது கேட்டதுக்கு சொல்றாங்க, நீங்க போயிட்டீங்கன்னா என்ன பண்றதுன்னு தேவதேவர்கள் கேட்கும் போது, இந்த பௌதிகத்துல மறுபடியும் சிக்கல் வந்துருமே, இல்ல நான் என்னோட ஞானத்தை விட்டுட்டு போறேன், அந்த ஞானத்துல நான் குடியிருக்கேன் அப்படிங்கிறாரு. சோ பகவான் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் கூறிய டைரக்ட் வார்த்தைகள் பகவத்கீதை. இந்த வார்த்தைகள் மூலமா பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை நம்ம உணரணும். ஸோ அந்த அளவுக்கு இது டைரக்ட் நம்ம நம்பிக்கையே வைக்கணும். நம்ம மெயினை வந்து நம்பிக்கை வைக்கணும். எப்படி நம்பிக்கை வைக்கணும், அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் மேல நம்பிக்கை வச்சாரு இல்லையா, அந்த மாதிரி ஸ்ரத்தா வைக்கணும். நம்ம அர்ஜுனன் வந்து பொறாமை இல்லாதவன் கிருஷ்ணன். அதுக்காகத்தான் அர்ஜுனன் டிசைட் பண்ணாரு, அந்த தூய பக்தனுக்காக இந்த பகவத்கீதை ஞானத்தை கொடுத்து நம்ம எல்லாரையும் அஞ்ஞானத்திலிருந்து விடுவிக்கிறாரு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கணும். ஸோ பகவத்கீதை ஞானத்தினால நம்ம என்ன பண்ணணும், அஞ்ஞானத்திலிருந்து வெளியில வரணும், அறியாமையிலிருந்து வெளியில வரணும். பௌதிக சிக்கல்ல நம்ம சில துன்பங்கள் எல்லாம் ஃபேஸ் பண்றோம் இல்லையா, அந்த துன்பங்கள்ல இருந்து வெளியில வர்றதுக்காக இந்த பகவத்கீதை ஞானத்தோட டெசிஷன்ஸ் நம்ம எடுக்கணும். அப்போ வந்து தர்மத்தோட நம்ம அதை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு எந்த சிக்கலும் இருக்காது. அதிக பற்று வைக்கிறதுனால பௌதிகத்துல சிக்கல்ல தான் மாற்றம் இல்லையா. அந்த அதிக பற்று வந்து எப்பவுமே ஆபத்து. யார் மேல வச்சாலுமே அது தவறுதான். அது என்ன ஆகும், நம்ம பௌதிக பந்தத்தோட பிணைச்சிடும். அது பிணைக்கும் போது என்ன ஆயிடும், நம்ம புத்தி பேதலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது நிறைய இடத்துல பார்த்திருப்போம். அதாவது ஒரு சிலர் இந்த காதல் விவகாரங்கள்ல மாட்டுறாங்க இல்லையா, அவங்க இல்லைன்னா உயிரே போற மாதிரி தாடி வளர்த்திட்டு, அதாவது வேலைக்கு போகாம நிறைய சிக்கலை பாக்குறோம். அதனால சீர்குலைஞ்ச குடும்பங்களையே பாக்குறோம். அதாவது குடும்பம் ஒண்ணு இருக்கு, நம்ம குடும்பத்தை நம்பி பெற்றோர்கள் இருக்காங்க, நம்மளை இவ்வளவு தூரம் வளர்த்திருக்காங்க, இதெல்லாம் தெரியாம அவங்க அஞ்ஞானத்துல போய் இந்த மாதிரி மாட்டுறாங்க. சோ இந்த மாதிரி பௌதிக பற்றுதல்ல இருந்து நம்ம வெளியில வரணும். நம்ம வந்து பகவான் மேல பற்று வைக்கணும். சோ அந்த பற்றுதான் வந்து நமக்கு வந்து இந்த ஆத்மாவுக்கு திருப்பி தரக்கூடிய செயல். ஆத்மா வந்து எப்பவுமே நித்திய ஆனந்தத்தை தேடுது. ஏன்னா வந்து பகவானுடைய அம்சங்கள் இல்லையா, அதனால நித்திய ஆனந்தத்தை தேடுது. அந்த ஆனந்தம் இங்க கிடைக்குமான்னு பௌதிக உலகத்துல தேடுது, ஆனா இது கிடைக்கிறதே இல்லை. துக்காலயம் அசாஸ்வதம்னு சொல்லிட்டாங்க. இந்த உலகத்துல நம்ம தவறான இடத்துல தேடிட்டு இருக்கோம். சோ அதனால இங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது தெரியாம நம்ம வந்து தவறான இதுல நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். சோ அதை நல்லா தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ நம்ம தினசரி வாழ்க்கையில கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யணும், இந்த கீதை ஞானத்தை புரிஞ்சுக்கணும், எல்லா செயல்களையும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணமா பண்ணணும். நம்ம செய்யற உணவு வகைகளை வந்து பிரசாதமா ஆஃபர் பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அந்த பாவங்களை எடுத்து அதை நாம உண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய பேச்சு எல்லாம் கிருஷ்ணரோட கதைகள் லீலைகளை பத்தி பேசுறதா இருக்கணும். நம்மளுடைய நினைவு வந்து எப்பவுமே ஸ்மரணத்துல இருக்கணும். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரோட அந்த நினைவு ஸ்மரணத்துல இருக்கும்போது நமக்கு நிறைய சிக்கல்ல இருந்து விடுதலை வரும். எதுக்கு பகவானை நினைக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னா, நம்ம மனசு வந்து டைவர்ட் பண்ணா மட்டும்தான் அது சொன்ன பேச்சு கேட்கும். இல்லைன்னா நம்ம மனசு நம்மளையே ஏமாத்திரும். ஏன்னா நம்ம போகாதன்னு சொல்ற இடத்துக்கு அது திரும்ப திரும்ப அந்த மனசு கொண்டு போய் விடும். காற்றை கூட அடக்கிடுவேன் கிருஷ்ணா, என்னால மனசை அடக்க முடியாதுன்னு கிருஷ்ணர்கிட்ட அர்ஜுனன் சொல்றாரு.
சோ அந்த அளவுக்கு கஷ்டம். அர்ஜுனனே பேராளி, வில்லாளி, ஒரு மிகச்சிறந்த வீரன். அவரே வந்து சொல்றாரு இந்த மனசை அடக்கிறது ரொம்ப கஷ்டம்னு. சோ நம்ம மனசு, எண்ணங்கள், நம்ம எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா இது வேற பக்கம் திசை திருப்பணும். திசை திருப்பும் போது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மேல மனசை லயிக்கும் போது நம்ம இந்த பௌதிக சிக்கல்ல இருக்கிற அந்த இதுக்கு வந்து அட்டென்ஷன் கொடுக்க மாட்டோம். எப்போ ஒரு பேரானந்தம் கிடைக்குதோ அப்ப இந்த சிற்றின்ப ஆசைகளை நம்ம மனசு தவிர்க்கிறோம். சோ நம்ம இந்த இந்த விஷயத்த புரிஞ்சுக்கணும். சோ அதனால பற்ற வந்து தடுக்கணும். கிருஷ்ணர்கிட்ட வந்து அவரு 5 காரணங்களை சொல்றாரு. ஃபர்ஸ்ட் தேரை கொண்டு போய் அங்க நிறுத்த சொல்றாரு. படைகளின் போர்க்களத்துல படைகளை கவனித்தல் தான் நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர். சோ இந்த 2 படைகளுக்கு நடுவுல, கௌரவ படைக்கும் பாண்டவர் படைக்கும் 2 படைக்கு நடுவுல போங்க கிருஷ்ணா, நாங்க வந்து எனக்காக போர் செய்யறதுக்கு எங்கிட்ட போர் செய்து உயிரை விடுறதுக்கும் வந்தாங்களே தீய எண்ணத்தோட, அவங்கள நான் கொஞ்சம் பார்க்கணும்னு போய் கிருஷ்ணர் வந்து பார்த்த சாரதியா இங்க உட்கார்ந்துருக்காரு. பக்தனுக்கு வந்து சேவை செய்யறதுக்கு பகவான் ஆசைப்படுறாரு. அப்பேற்பட்ட பகவானுக்கு நம்ம எவ்வளவு எல்லாம் சேவை செய்யலாம். இப்போ ஒரு கம்பெனில வேலை செய்யறோம், ஒரு எம்டி வந்து நமக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் செய்யும் போது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவரு நம்ம ஒரு சில கம்பெனில பார்த்திருப்போம், அவங்க இடத்துக்கு போய் சேலரியை கொடுப்பாங்க. அவங்களுக்கு அப்படியே செஞ்ச வேலையில ஏதாவது கஷ்டம் இருந்தா கூட அந்த கஷ்டம் மறந்துடும். ஏன்னா முதலாளி இறங்கி வராரு, அவரு நினைச்சிருந்தா வந்து வாங்கிக்க சேலரின்னு கூப்பிடலாம். அப்படி செய்யாம இவர் என்ன பண்றாரு, அவங்க வேலை செஞ்சதுக்கு மரியாதை கொடுத்து பக்கத்துல போய் கொடுக்குறாரு. அந்த இடத்துல நம்ம மனம் நெகிழுது இல்லையா? அதே மாதிரிதான் பகவான் நமக்காக சேவை செய்யும் போது பகவானுக்காக எவ்வளவு செய்யலாம். இந்த மாதிரி நம்ம பௌதிகத்துல நிறைய இடங்கள்ல பார்க்க முடியாது, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. பட் பகவான் நமக்காக செய்யறதுக்கு காத்திருக்காரு இல்லையா? அவர் செய்யறது பகவத்கீதையில பாகவதம்ல பக்தர்களுக்காக செய்யற விஷயங்கள் எல்லாம் நிறைய கதைகள்ல பார்க்கலாம். ஸோ பகவான் நமக்காக செய்யறதுக்கு ரெடியா இருக்கும்போது பகவான் கிட்ட நம்ம சரணடையணும். அதுதான் முக்கியம். சரணடைஞ்சா மட்டும்தான் பகவான் கிட்ட இருந்து நம்ம வர முடியும். அர்ஜுனன் வந்து சரணடைஞ்சாரு. அதனாலதான் இந்த அஞ்ஞானம், இந்த குழப்பத்தில இருந்து வெளியில வந்தாரு. சோ நம்மளும் சரணடையும் போது நமக்கு இந்த ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். 5 காரணங்களை சொல்றாரு, நான் போர் புரிய மாட்டேன்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அதையும் பார்ப்போம். இது கண்டினியூஸ் வரும். சோ இந்த அளவுக்கு அதிகமான பற்றுதல் வந்து நம்மளை துன்பங்கள்ல கொடுத்துரும். எஸ் மதன், ஹரே கிருஷ்ணா. 5 காரணங்களை சொல்றாரு. இரக்கம், இங்க வந்து இரக்கம், அவங்க எல்லாம் என் பாட்டனார்கள், என் உறவினர்கள், இவங்களையெல்லாம் கொண்டுட்டு நான் எப்படி வருவேன் அப்படிங்கறதான் நேற்றைக்கு வரைக்கும் பார்த்தோம். இந்த இரக்கத்தை தான் நம்ம நேற்று நிறுத்திருக்கோம். அடுத்ததெல்லாம் நம்ம இப்ப பார்ப்போம். என்ன இரக்கம்? எனக்கு என்னுடைய உறவினர்கள், என்னுடைய பாட்டனார், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய குருமார்கள், இத்தனை பேர் இருக்கிறாங்களே, இவங்களெல்லாம் கொண்டுட்டு எப்படி என்னால கொல்ல முடியுமா அப்படின்னு தடுமாறுறாரு. கண்கள்ல தண்ணீர் வழியுது. சோ அந்த இரக்க மனப்பான்மை. ஏன்னா பக்தர்கள் எப்பவுமே வந்து ரொம்ப இரக்க குணத்துல இருக்காங்க. இன்பமின்மை, இவங்களெல்லாம் கொண்டுட்டு இந்த ஆட்சியை பிடிச்சு நான் என்ன சந்தோஷமா இருக்க போறேன், அதனால வர சந்தோஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால அவருக்கு கேட்கிறாரு. இவங்களெல்லாம் கொன்னா எனக்கு பாவம் வந்துடாதா அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் குடும்ப பாரம்பரியம் எல்லாம் மாறிடுமே, இதனால வீரர்கள் வந்து அவங்க உயிரை இழந்துட்டாங்கன்னா அவங்களுடைய மனைவிமார்கள் வந்து நடு தெருவுக்கு வந்துருவாங்க. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சந்ததிகள் வந்து மாறிடும். ஏன்னா அவங்க வாழ்க்கை பாதுகாப்புக்காக யாராவது வேற மறுமணம் புரியும் போது அந்த பாரம்பரியம் போயிடும். இரு மனம், அந்த குழப்பத்திலேயே அவர் வந்து இந்த 5 விஷயங்களை சொல்றாரு. ஏன் அர்ஜுனன் இந்த மாதிரி எல்லாம் பாக்குறாரு? குடும்ப பாரம்பரியம்ல நம்ம எல்லாம் வீட்டு தலைவரா இருக்கும்போது பாக்குறது இல்லை. ஏன்னா வந்து நம்ம குடும்பத்தை பத்தி மட்டும்தான் நினைப்போம். ஆனா இவரு வந்து ஒரு ஒரு நாட்டுக்கே ராஜா இல்லையா? அதனால வந்து மக்களோட நலனுக்காக அதை யோசனை பண்றாரு அப்படிங்கிறத பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த 5 காரணங்களை முன்வைக்கிறார். ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்க விருப்பறீங்களா? ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? நர்மதா மாதாஜி, பிரசாத் பிரபு ட்ரை பண்றீங்களா? இல்லைன்னா டிரான்ஸ்லேஷன் नासा शरयो अनुपश्यामि दत्त्या शवाजानम् आशावे नाकङ्गेशा विजयं कृष्ण नासाना राज्यं शुकानिशा. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
டிரான்ஸ்லேஷன் மெத்தட் அதுவும் படிக்கலாம். இந்த சொந்த உறவினர்கள் எல்லாம் இவங்களெல்லாம் போர்ல கொள்றதுனால எனக்கு என்ன நன்மை வருங்கிறத தான் எனக்கு புரியல, நான் இங்க எதையுமே பார்க்க முடியல. அந்த மாதிரி இவங்களெல்லாம் கொண்டுட்டு எனக்கு என்ன நன்மை வந்துட போகுது? என் அன்பு கிருஷ்ணரே, இதுல பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை அப்படிங்கிறார். இவங்களெல்லாம் கொண்டுட்டா எனக்கு வெற்றி கிடைக்கும், கரெக்ட், ராஜ்யம் கூட தான் கிடைக்கும், சந்தோஷமா இருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க. பட் என்னால இருக்க முடியாது. ஏன்னா அவங்க எல்லாம் என்னுடைய உறவினர்கள். ஸோ இந்த இடத்துல என்ன வைக்கிறாரு? பற்ற வச்சிருக்காரு இல்லையா? உடல் சம்பந்தப்பட்டது. பற்று எப்பவுமே உடல் சம்பந்தப்பட்டது, மனம் சம்பந்தப்பட்டது அல்லது. நம்ம இந்த உடல் சம்பந்த விஷயங்கள்ல இருந்து வெளியில வரணும். எப்படி உடல் சம்பந்தப்பட்டது? நம்ம ஆத்ம தளத்துல இருக்கிறோம். நம்ம இந்த உடல் அல்ல ஆத்மா, அந்த நிலையில இருந்து பார்க்கணும். அந்த இடத்துல அர்ஜுனன் இந்த பாயிண்ட மிஸ் பண்றாரு. ஸோ அவருக்காகத்தான் அந்த ஆத்ம ஞானத்தை கொடுக்கறதுக்காக பகவத்கீதை 2வது அத்தியாயத்துல பகவான் ஆத்மாவை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. அந்த ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாழ்க்கையை பற்றி நமக்கு குருட்டுப்போக்கான கருத்து இருக்கு. சண்டையிட மறுக்கிறாரு. இந்த உடல் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கிறாரு. 3 விஷயங்களை பண்றாரு அவரு. சத்திரிய தர்மத்தையே மறுக்கிறாரு. எல்லாமே தப்பு, குருட்டுப்போக்கால இருக்காரு. எஸ் மகேஷ். அடுத்தது நெக்ஸ்ட் இன்னும் போகணும். எஸ் ப்ரீவியஸ் சண்டையிட மறுக்கிறாரு. ப்ரீவியஸ் சண்டையிட மறுக்கிறாரு. உடல் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கிறாரு. இதெல்லாம் உடல் சம்பந்தப்பட்டது. இந்த உறவுகள் எல்லாம் இந்த வாழ்க்கையோட முடிஞ்சு போயிடும். அந்த உறவுகளுக்காக நம்ம அட்டென்ஷன் கொடுக்குறோம். அப்புறம் சத்திரிய தர்மத்தை மறுக்கிறாரு. ஒரு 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 கோழை ஒத்துக்கிறான், சண்டை போட முடியல அப்படின்னா ஒத்துக்கலாம். இது வில்லாதி வீரன். ஒரு நாள் இவருக்கு இருக்கிற கெப்பாசிட்டிக்கு இவர் யாரை வேணாலும் வெற்றி பெற முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் அர்ஜுனன். ஏன்னா நிறைய வரங்களை வாங்கியிருக்காரு. பகவானோட அருள் இருக்கு, பகவான் கூடவே இருக்காரு. அவர் மிகச்சிறந்த சீடர்னு பேர் வாங்கியிருக்காரு ஆச்சாரியர்கிட்ட. சோ அப்படி இருக்கும்போது அவர் சண்டையிட மறுக்கிறது அது குருட்டு போக்கா இருக்கு. சத்திரிய தர்மத்தையும் மறுக்கிறாரு. சத்திரியர் என்ன பண்ணணும்? போர் புரியருக்கு எப்பவுமே காத்திருக்கணும், மக்களை காப்பாற்றணும், மக்களை நல்வழிப்படுத்தணும் இல்லையா? அந்த தர்மத்தையும் மறக்கிறாரு. ஸோ இதுல இருந்து நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம லைஃப்ல கனெக்ட் பண்ணலாம். நம்ம ஒவ்வொரு இன்ஸ்டன்ட்டையும் நம்ம வாழ்க்கையில கனெக்ட் பண்ணலாம். நம்ம சில டைம்ல அப்படிதான் நம்ம உறவுகளுக்கு அட்டென்ஷன் கொடுத்து தவறான விஷயங்களை செஞ்சிடறோம். அதுல இருந்து வெளியே நம்மளோட தர்மம் என்னவோ அதை செய்யணும். நம்ம தர்மத்தை நம்ம கடமையே செய்யணும். ஆனா பலனை பகவான் கிட்ட அர்ப்பணிக்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு இதுக்காக பயப்பட தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அடுத்தது இந்த 3 ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. கோவிந்தரே, ஆட்சி மற்றும் மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையை கூட யாருக்காக நம்ம விரும்புறோமோ, இப்போ நம்ம யாருக்காக இந்த மகிழ்ச்சிக்கு, நம்ம யாருக்காக போராடி நம்ம இந்த பிரஸ்டீஜை மெயின்டைன் பண்ணி அவங்களுக்காக நம்ம வாழ்ந்து காட்டுறோமோ, அவங்களே இல்லை இந்த போர்ல எல்லாருமே அவங்களுக்கே தொந்தரவு வருது. அப்படி இருக்கும்போது இவங்களை கொடுறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்கிறாரு. இப்போர்க்களத்தில் அனைவரும் அணிவகுத்திருக்க அவற்றை அடைவதால் எனக்கு என்ன பலன் வரப்போகிறது? மதுசூதனர், ஆச்சாரியர்கள், தந்தையர், பிள்ளையார், பாட்டனார், மாமன்கள், மாமனார், அவர்கள் பேரங்கள், மைத்துனர் மற்றும் இதர உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வையையும் செல்வத்தையும் இழக்க தயாராக என் முன் நின்றிருக்க இவர்களை என்னை கொல்லலாம் என்ற பட்சத்திலும் நான் ஏன் அவர்களை கொல்ல விரும்ப வேண்டும் அப்படிங்கிறாரு அர்ஜுனன். இவங்க எல்லா உறவுகளையும் சொல்றாரு. அத்தனை உறவுகளும் அங்க இருக்காங்க. ஏன்னா இவங்க 2 பேரும் ஒரே பரம்பரை. நம்ம புரிஞ்சுக்கணும், இவங்க 2 பேரும் வேற பரம்பரை கிடையாது. குரு பரம்பரையில தான் வந்தவங்க. அர்ஜுனன் ஆகட்டும், அதாவது பாண்டவர்களாகட்டும், கௌரவர்களாகட்டும், அண்ணன் தம்பி பசங்க 2 பேரும். யாருக்கும் அதாவது திருதராஷ்டிரனுக்கும் பாண்டுக்கும் பிறந்த மகன்கள் தான் இங்க சண்டை போடுறாங்க. கௌரவர்களா சண்டை போடுறது திருதராஷ்டிரன் சைடு, பாண்டவர்கள் சைடுல இந்த 5 பேரும் போராடுறாங்க.
அர்ஜுனன் அப்புறம் இவங்க அவரோட சகோதரர்கள் 5 பேரும் சேர்ந்து இங்க சண்டைக்கு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால அவங்க உறவு முறைகள் எல்லாமே காமனா இருக்கு. இவருக்கு சொந்தக்காரர், அவருக்கும் சொந்தக்காரர். ஸோ இவருக்கு குருமார்கள், இவருக்கு குருவா யார் இருந்தாங்களோ அவரே தான் அவங்களுக்கும் குரு. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் எனக்கும் உறவுக்காரர்கள் ஆச்சு, இவங்களை எப்படி நான் கொள்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஆனா அதர்மத்துல அவங்க நிக்கிறாங்கிறத அந்த இடத்துல மறந்துட்டாரு. ஏன் அவங்க எல்லாம் கரெக்டா இருந்திருந்தா இந்த போருக்கே சான்ஸ் இல்லை. பட் பீஷ்மரு, இவங்களோட சகோதரன் கர்ணன் அங்க நிக்கிறாங்க. கர்ணனும் ப்ராப்ளம். இப்படி துரோணாச்சாரியா நிக்கிறாரு, கிருபாச்சாரியா நிக்கிறாரு. இப்படி உயர்ந்த ஞானத்துல இருக்கிற அத்தனை பேர் கூட அந்த பக்கம் இருக்காங்க. பீஷ்ம பிதாமகர் இருக்காரு. இவ்வளவு பேர் இருந்தும் கூட இந்த அதர்மத்து சைட்ல நிக்கிறாங்க. அதர்மத்து சைட்ல நிற்கும் போது அவங்களை அழிப்பதில் தவறில்லை அப்படிங்கிறது தான் கிருஷ்ணரோட தீர்ப்பு இங்க. ஸோ இவங்களை போராடுறதுனால எனக்கு என்ன கிடைச்சிடும், எந்த மாதிரி ஆனந்தம் வந்தாலும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஹரே கிருஷ்ணன். இதனோட கருத்து என்னவா இருக்கு? அதாவது இதுல கிடைக்கிற வெற்றி, இந்த இன்பம் எதுவுமே எனக்கு நன்மை பயக்காது. அதனால அவங்க தயாரா இருந்தாலும் கூட நான் என்ன ஆனந்தத்தை போய் அனுபவிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இங்க என்ன பண்றோம், எப்பவுமே நம்மளோட சொந்த இன்ப துன்பத்துல முடிவெடுக்கிறோம். இது கரெக்ட் தான். எல்லாருமே அப்படிதான் டெசிஷன் எடுக்கிறோம் இல்லையா? நமக்கு எது சரியோ, நமக்கு எது சந்தோஷம் கொடுக்குமோ அதை தான் டெசிஷன் எடுக்கிறோம். ஆனா தர்மத்துப்படி யோசனை பண்றது இல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிறது இல்ல. இவங்களை கொல்றதுனால, இவங்க நம்ம உறவுக்காரங்க, இவங்களை கொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறது ஒரு பக்கம். ஆனா இவங்களை கொல்றதுனால ஒரு தர்மமான ஆட்சி புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அதர்ம வழியில போறாங்க. மக்கள் இத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. நம்ம ஒருத்தரோட சுகத்தை பாக்குறோம், அத்தனை மக்களையும் காப்பாத்துறதுக்கு இங்க முடிவெடுக்கணுமா? நீ தனியா ஒன்ன காப்பாத்திக்கிறதுக்கு முடிவெடுக்கணுமா? இல்லையா? மனசு கஷ்டப்படுதே, நிறைய இடத்துல நம்ம மனசுகிட்ட வீழ்ந்துடணும். மனது நம்மளுக்கு அனாவசியமா துன்புறுத்தும். அதுக்காகத்தான் மனதை ரொம்ப கண்ட்ரோலா வைக்கணும். கண்ட்ரோலா வையினா அது சொன்ன பிச்சை கேட்குமா? எதை நீங்க சொல்றோமோ அதை கேட்கவே கேட்காது, அதைத்தான் திரும்ப செய்யும். அந்த மாதிரி மனசை தான் நம்ம கிருஷ்ணர்கிட்ட திருப்பணும். சோ இந்த விஷயங்களுக்கு, நம்மளோட இன்ப துன்பங்களுக்கு அப்பால ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னா அது நல்லொழுக்கங்கள். முக்கியமான கருத்து இது. சோ நம்மளோட இன்ப துன்பங்களுக்கு அப்பால நமக்கு நல்லொழுக்கம்னு ஒண்ணு இருக்கா அப்படிங்கிறது தான் அவர் கேட்டது. ஹரே கிருஷ்ணா. சோ தவறு செய்யறவங்க என்ன பண்றாங்க? தவறு செய்யறவங்களை பக்தர்கள் பழி வாங்கறது இல்லை. பக்தர்கள் எப்பவுமே நமக்கு யாராவது துன்பம் செஞ்சிட்டா அவங்க தன் துன்பங்களை பொறுத்து கொள்றாங்க. ஏன்னா அவங்க ஆத்ம தளத்துல முன்னேறாங்க. அவங்க எல்லாம் தன்னுணர்வு பாதையில என்டர் ஆயிட்டாங்க. நாம யாரு, எங்க இருந்து வந்தோம், கிருஷ்ணரோட உறவினர், நம்ம கிருஷ்ணரோட உறவு, அந்த உறவு தான் முக்கியம் அப்படிங்கிற அந்த தளத்துல உயர்றதுனால அவங்க இந்த அவமானங்களை துச்சமா மதிக்கிறாங்க. அதனால அவங்கள பழி வாங்கறதுக்கு நினைக்கிறதே இல்லை. அதுதான் உயர்ந்த குணம். தெய்வீக குணங்களை வளர்த்த நம்ம கிட்ட நல்ல குணங்கள் வளர வளர மட்டும்தான் கிருஷ்ணர்கிட்ட நெருங்க முடியும். இல்லை, நாம் ஒரு மாயாத்திரை கிருஷ்ணரை மூடிட்டே இருக்கு. அந்த மாயாத்திரை நமக்காக விளக்கவே விளக்காது. நம்ம பார்க்கறது காட்சிகள் அத்தனையும் வெறும் பிம்பமா தான் இருக்குமே தவிர பகவான் ஸ்ரீகிருஷ்ணரோட டைரக்டா கனெக்ட் ஆக முடியாது. கனெக்ட் ஆகணும் அப்படின்னா நல்ல குணங்களை வளர்த்திக்கணும். அந்த குணங்களை வளர்த்தும் போது மட்டும்தான் நம்ம பக்தர்கள், அந்த மாதிரி பக்தர்கள் மட்டும்தான் தூய பக்தர்களாகி பகவான் கிட்ட போக முடியும். சத்துவ குணத்திலிருந்தும் தப்பி நம்ம சுத்த சத்துவ குணத்துக்கு போகணும். சுத்த சத்துவ குணத்துல மட்டும்தான் நம்ம பகவானை தரிசிக்க முடியும். சோ நம்ம தெரிஞ்சுக்கணும், ரஜகுணம், தமோ குணம் என்ற குணத்துல நிறுத்தி பழி வாங்குறது, நமக்கு கெடுதல் செய்யறவங்களுக்கு நம்ம ஏதாவது ரெவெஞ்ச் பண்றது, இந்த மாதிரி பண்றது எதுவுமே நமக்கு நன்மை பயக்காது. நீங்களே புரிஞ்சுக்கலாம். நம்ம ரெவெஞ்ச் பண்றதுக்காக நம்ம எடுக்கிற டென்ஷன் எவ்வளவு இருக்கு இல்லையா? அதனால நம்ம மனசெல்லாம் குழப்பமா இருக்கும். அந்த இன்ஸ்டன்ட் முடிகிற வரைக்கும் நம்ம ஒருத்தர் போராட்டத்துல அவங்களை வெல்லணுங்கிறதுக்காக நம்ம எடுக்கிற அந்த முடிவு நம்மளை நிறைய சிக்கல்ல ஏற்படுத்தும். நாம் மனதை வேதலிக்க வைக்கும், அது அறிவை மங்க வைக்கும், தவறான செயல்களை செய்வோம், இன்னொருத்தரை துன்புறுத்தி நமக்கு என்ன வரப்போகுது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல 5 காரணங்களை சொன்னாங்க. அது எதை திருப்பி சொல்லியிருக்காங்க? இரக்கம் காரணமாக அந்த 10-30 ஸ்லோகத்துல பாக்குறோம். இன்பம் என்ன, இவங்களெல்லாம் கொண்டுட்டா எனக்கு என்ன சந்தோஷம் வரப்போகுது, அவங்க எல்லாம் கொல்றதுக்கு வந்தா கூட நான் கொல்லணுமா அப்படிங்கிறத இப்ப பார்த்தோம். சோ அடுத்தது இது பாவ செயல் அப்படிங்கிறத பார்க்க போறோம். குடும்ப பாரம்பரியம் எப்படி சிதறுதுங்கிறத பார்க்கலாம். இரு மனத்துல அவர் எப்படி டெசிஷன் எடுக்கிறாருங்கிறதையும் வரப்போற ஸ்லோகத்துல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மாதிரி அக்கிரமக்காரங்களை கொள்றதுனால நமக்கு பாவம் தான் சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொள்ளுதல் நமக்கு சரியானது இல்லை அப்படிங்கிறாரு. ஏன்னா இவங்க எல்லாம் பாவம் செய்யணும்னே முடிவு பண்ணி வந்திருக்காங்க. இவங்களை போய் நான் ஏன் கொல்லணும்? இந்த மாதிரி அக்கிரமக்காரர்கள்னா கொல்றதுனால எனக்கு பாவம் வந்துருங்கிறாங்க.
அப்படின்னு அர்ஜுன், இது நம்மளும் நினைக்கிறது தான். அர்ஜுனன் கேட்கிற எந்த விஷயமும் வந்து நம்ம மனதுல இருந்து வர்ற கேள்விதான். ஏன்னா நமக்குள்ளேயும் அந்த அறியாமை இருக்கு அப்படிங்கறத தான் இங்க புரிஞ்சுக்கிறோம். நம்ம சொந்த உறவினர்கள் எல்லாம் கொண்டுட்டு நமக்கு எப்படி கிடைக்கும் மகிழ்ச்சி கிருஷ்ணா? ஏன்னா இவங்களை வச்சுதான் நாம இங்க ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பௌதிகத்துல பாக்குறோம் இல்லையா? வேறவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய திருப்திக்காக நம்ம எதுவுமே செய்யறது இல்ல. அவங்க அவங்க என்ன நினைப்பாங்க? நம்ம இப்படி இன்னைக்கு வந்து கிராண்டா கல்யாணத்துக்கு போகல அப்படின்னா நம்மளை எப்படி நினைப்பாங்க? கார்ல போனோம்னா மரியாதை இருக்காது. இப்படி எதையோ நம்ம நினைச்சு பயப்படுறோம். அவங்க வேறவங்களுக்காக நம்ம பிரஸ்டீஜை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சோ இவங்களெல்லாம் போனதுக்கு அப்புறம் எனக்கு என்ன சந்தோஷம் இருக்க போகுது? எல்லாத்தையும் நான் வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுனன் கேள்வி வைக்கிறாரு. ஏன்னா தன்னோட சுகத்தை தான் இங்க பாக்குறாரு. அதனால நாட்டுக்கு நல்லது நடக்குது, நாட்டுக்கு மக்கள் மக்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத அவரு தெரியாம பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அறியாமையில் இருக்காரு இல்லையா? நம்மளை காமிக்கிற அர்ஜுனனுக்கு அறியாமையே கிடையாது. அர்ஜுனன் வந்து உயர்ந்த ஞானி, ஆத்ம தளத்துல வந்து உயர்ந்து முன்னாடி வந்துட்டாங்க. ஆனா அர்ஜுனன் மூலமா நமக்கு ஞானத்தை கொடுக்கணும் இல்லையா? அதனால அர்ஜுனனை மயக்கத்துல வச்சு குழப்பத்துல கொண்டு வந்து அந்த நேரத்துல நம்மளை எக்ஸ்பிளைன் பண்ணி திரும்ப அவனுக்கு ஞானத்தை வெளியே விடுறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். சோ ஞானத்திலிருந்து அந்த ஞானத்துக்கு வர்றதுக்காக பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இங்க நமக்கு இந்த பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்காக அர்ஜுனனை ஒரு கருவியாக யூஸ் பண்றாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அர்ஜுனன் குழப்பத்துல இல்ல. அர்ஜுனன் வந்து அந்த சிச்சுவேஷனை கிரியேட் பண்றாரு. பகவான் நினைச்சா எல்லாமே பண்ண முடியும் இல்லையா? அவரு ரதத்தை கொண்டு போய் போர் படைகளுக்கு நடுவுல கொண்டு போய் நிறுத்துறாரு. கௌரவ படைக்கும் பாண்டவர் படைகளுக்கு நடுவுல நிறுத்துறாரு. ஒரு செகண்ட் கையில இப்படி பண்ணுவாரு, எல்லாமே என்டையர் பிரபஞ்சமே நின்றோம். ஏன்னா இவங்க கதை பேச போறாங்க. இவங்க கதை பேசுறப்ப அவங்க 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 என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? சும்மா நிக்க முடியாது இல்லையா? போர்க்களத்துல இந்த பகவத்கீதை உபதேசிக்கப்படுது. அதனால வந்து ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் நிறுத்துறாரு. பகவான் நினைச்ச எதை வேணாலும் பண்ணலாம் இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு அதாவது பகவத்கீதை எக்ஸ்பிளைன் பண்ற வரைக்கும் அவரு அந்த ஞானத்தை கொடுக்குறாரு இல்லையா? சோ அது வரைக்கும் அவங்கள அமைதியா ரெண்டு பக்கமும் கையை தூக்குனவங்க தூக்குன மாதிரியே இருக்கிறாங்க. எல்லாரையும் மியூட்ல போட்டாரு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். சோ அவர்னால எதுவும் செய்ய முடியும். அவர் தானே இந்த உலகத்தையே பிரபஞ்சத்தையே படைக்கிறார் இல்லையா? சோ அர்ஜுனனை குழப்பத்துல உண்டாக்கி அந்த குழப்பத்துல இருந்து அர்ஜுனனை கேள்வி கேட்க வச்சு அந்த கேள்வியில இருந்து நமக்கு ஞானத்தை கொடுக்கிறாரு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். இந்த பேராசையில இந்த இதயத்தையில் இருந்த மனிதர்கள் இவங்களுக்கெல்லாம் துரோகம் செய்வதையும் புலநாசம் செய்வதையும் பாவம்னு இவங்களுக்கு தெரியவே இல்லை கிருஷ்ணா அப்படின்றாரு. புலநாசம் பண்றமே அப்படிங்கறதெல்லாம் தெரியாம இவங்க எல்லாத்தையும் வந்து கொல்றதுக்காக வந்து இங்க உட்கார்ந்துருக்காங்க. இவங்களெல்லாம் வந்து இதெல்லாம் குற்றம்னு தெரிஞ்சும் நாம் ஏன் அறிவில்லை, எனக்கு கூடவா அறிவில்லை, எனக்கு எல்லாமே தெரியுமே அப்படிங்கிற மாதிரி அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு. நமக்குள்ள இருக்கிற இதே குழப்பம் தானே. ஏன்னா குலநாசம், இதனால குலநாசம் ஆயிடும். அந்த ராஜ பரம்பரையில வந்தவங்களுக்கு அந்த அறிவு இருக்கணும். அதாவது குலநாசம் எல்லாம் சீரழிஞ்சிடும்னா அதை தவிர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு போரை தவிர்க்கணும். ஒரு ராஜ்யத்தை கைப்பற்றுவதற்காக மட்டுமே போர் புரியக்கூடாது. அங்க வந்து நமக்கு தாத்பரியம் இருக்கணும். அர்ஜுனன் வந்து அந்த மாதிரி தர்மத்தோட திங்க் பண்றாரு. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நல்லவங்களா இருந்தா ரொம்ப கவலைப்படணும். ஆனா இங்க வந்து அவங்க அதர்ம வழியில போறாங்கிறது நிறைய உதாரணங்கள் நமக்கு அந்த கதையில சொல்றாங்க. அவங்களோட ஆட்சி வந்து ரொம்ப கொடுமையான ஆட்சி. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் என்ன? திரௌபதி அம்மாக்கு நடந்த அந்த இன்னல். ஒரு பெண் குலமது அவங்க குலத்துல அந்த பொண்ணுக்கு வந்து ராஜகுமாரி இல்லையா? அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா பாதுகாப்பு இல்லாத மக்களுக்கு எந்த அளவுக்கு துன்பம் நேரிடும் இல்லையா? அது ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம ரொம்ப சிக்கலான நிலையில கூட்டு வந்து அவங்களை அவமானப்படுத்த ட்ரை பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு அக்கிரமக்காரர்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் அறிவு இல்லைன்னா நம்ம எப்படி இதை பின்பற்றுறது அப்படின்னு கேட்கிறாரு அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க 6 வகையான அக்கிரமக்காரர்கள் நம்ம யார் யாருன்னு பார்க்கலாம். அவங்கதான் இவங்கெல்லாம் அக்கிரமம் மட்டுமே பண்றவங்க இல்லையா? அது யாரு? அந்த 6 டைப்ஸ்ங்கிறத பார்க்கலாம். தர்ம சாஸ்திரம்னா என்ன? இங்க தர்மத்தை பத்தி பேசுறீங்க. தர்மம்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். அர்த்த சாஸ்திரம்னா என்ன? பேராசையினால பாவ செயல்கள் எப்படி வருது, இப்படி எல்லாம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க 6 வகையான அக்கிரமக்காரர்கள் யாருங்கிறத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதாவது விஷம் கொடுக்கறவங்க, வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறவங்க, விஷத்தை கொடுத்து கொண்டாங்க. பீமனுக்கு வந்து அப்பவே வந்து விஷத்தை கொடுத்தாங்க. ஸோ அந்த வேலையும் பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறவங்க, அவங்களுடைய அரக்கு மாளிகைக்கு தீ வச்சாங்க. யாரு? பாண்டவர்கள். குந்தி தேவியோட பாண்டவர்கள் போய் அங்க உட்கார்ந்து இருக்கும் போது அவங்களை வனவாசத்துக்கு அனுப்பிச்சு அந்த வனவாசத்துல அவங்க வந்து
அதாவது ஒரு ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்றதுக்காக அனுப்புறேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டு அந்த இடத்துக்கு அரக்கு மாளிகையில கட்டி அந்த அரக்கு மாளிகையில வச்சு அரக்கு மாளிகைக்கு தீ வச்சாங்க. யாரு? கௌரவர்கள். பாண்டவர்களோட ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு செய்யாத கொடுமைகள் இல்லை. விஷமும் கொடுத்தாங்க, வீட்டுக்கும் தீ வச்சாங்க, பயங்கர ஆயுதங்களாலையும் முன்னாடி நிக்கிறாங்க. இப்ப எவ்வளோ ஆப்போசிட்ல நிக்கிறான் இல்லையா துரியோதனன், வந்து பயங்கரமான கடால சண்டை போடுறவன், அவன் வந்து ஆப்போசிட்ல நிக்கிறான். சோ இந்த மாதிரி ஆயுதங்களால தாக்குறவங்க செல்வத்தை, இவங்களோட ஆட்சி, இவங்களோட எல்லா செல்வத்தையும் அவங்க அபகரிக்கிறாங்க இல்லையா. இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ராஜ்யத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கிருஷ்ணர் வந்து தூதுவா போறாரு, போயிட்டு ஒரே ஒரு நாட்டை கடைசி வரைக்கும் கேட்கிறாரு. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ராஜ்யத்தை கொடுங்கன்னு கேட்கிறாரு, கொடுக்கலாங்கிறாங்க. 5 கிராமங்களை கொடுங்கன்னு கேட்கிறாரு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. 5 வீடுகளை கொடுங்கன்னு கேட்கிறாரு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. 5 நாடு வீடு எல்லாமே கேட்டு பாக்குறாரு. கடைசி வரைக்கும் அவங்க எதுக்குமே ஒத்துக்கவே இல்லை. அவங்க இருக்கிறதே இவங்க ஒத்துக்கல. காட்டுக்கு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி முடிவுலி அவங்களுக்கு துன்பத்தை கொடுக்கறதுக்காகவே நினைக்கிறாங்க. சோ இந்த மாதிரி அவங்களோட நிலத்தை ஆக்கிரமிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. இவங்களும் வந்து தவறான வழி. செல்வத்தை அபகரிக்கிறவங்க, ஆயுதங்களால தாக்குறவங்க, வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறவங்க, விஷம் கொடுக்குறவங்க, பிறர் மனைவி கடத்தி செல்றாங்க. திரௌபதிக்கு அந்த துன்பமும் நடந்தது இல்லையா. திரௌபதியே இவங்களோட மனைவி, யாரு? பாண்டவர்களோட மனைவி. அவங்கள வந்து குலமதுவை கொண்டு போய் அந்த ராஜ்யசபையில நிக்க வச்சு அவமானப்படுத்தினாங்க. ஹரே கிருஷ்ணா. உயர்ந்த கொள்கைக்காக நம்ம தாழ்ந்த கொள்கையை விட்டு கொடுக்கலாம். எப்போ உயர்ந்த சுவை நம்ம மைண்டுக்குள்ள போகுமோ அப்பவே நமக்குள்ள இருக்கிற அந்த தாழ்ந்த சுவை இது போயிடும். அதே மாதிரிதான் உயர்ந்தது கிடைக்க நமக்கு தாழ்ந்தது போயிடும். பாருங்க, சின்ன வயசுல ஆசைப்பட்டோம், எதையோ ஒண்ணு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். என்ன, கையில மிட்டாய் கட்டி சாப்பிடுறது, இல்லைன்னா குச்சி மிட்டாய் சாப்பிடுறது. இப்பெல்லாம் சாப்பிடுவோமா? கொடுத்தா கூட நமக்கு அவமானமா இருக்கும். ஐயோ என்னால அது, ஏன்னா உயர்ந்த சுவை கிடைச்சிருச்சு, அதனால நமக்கு அது வந்து விட்டுட்டோம். சின்ன குழந்தையில அது பெருசா இருந்தது. சோ அதே மாதிரி நிறைய விஷயங்கள் சின்ன விஷயங்கள்ல பண்ணது எல்லாமே நம்ம விட்டுட்டோம், ஏன்னா உயர்ந்த நிலைக்கு வந்துட்டோம். அதே மாதிரி உயர்ந்தது கிடைக்க கிருஷ்ணர் கிடைக்க நம்ம இந்த அல்ப விருப்பங்கள், ஆசைகள் எல்லாத்தையும் விட்டுருவோம். சோ எது உயர்ந்தது எது தாழ்ந்ததுங்கிறத இந்த சாஸ்திரம் வழிகாட்டும். நம்ம சாஸ்திரத்தை ரெஃபரன்ஸ் எடுத்துக்கணும். சாஸ்திரம் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லும் போது அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். சாஸ்திரத்துல இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லும் போது எதுக்கு இந்த உதாரணங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கோம்? அர்ஜுனோட மனநிலை ஏன் பாக்குறோம் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சிட்டாலே நமக்கு இந்த ஞானம் உள்ள போன உடனே மெடிஷன் மாதிரி வேலை செஞ்ச ஆரம்பிச்சிடும். நம்ம அறிவு வந்து ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யும். இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா பகவத்கீதை ஞானத்தினால நமக்கு எந்த மாதிரி விஷயம் வந்தாலும் அதுல எது தர்மம்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஞானம் நமக்கு வந்துடும். ஏன்னா பகவத்கீதையில கொடுத்தது வந்து வெறும் ஃபார்முலா தான். இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாழ்க்கை சுழற்சியா இருக்கும். சோ நம்ம தர்மம் எதுன்னு அதுல கண்டுபிடிச்சிடலாம். சோ அதனாலதான் நமக்கு இந்த எக்ஸாம்பிள், இந்த இன்ஸ்டன்ட் இதெல்லாம் கொடுக்குறாங்க. சோ நமக்கு தெரியாத பட்சத்துல என்ன பண்ணணும்? ஆன்மீக குருக்கிட்ட சரணடையணும். அர்ஜுனன் எப்படி குழப்பமான சூழ்நிலை டெசிஷன் எடுக்க முடியல, உடம்பு சம்பந்தப்பட்டவன அந்த வியாதிகளுக்கு முன்னுரிமை கொடுக்குறாரு. என்ன, அவங்களுக்கு எல்லாம் கொண்டுட்டா எனக்கு மனசு கஷ்டப்படுது. சோ போர்க்களத்துல வந்து பேசுற பேச்சா இது இல்லையா? சோ தவறான இடத்துல இறக்க வைக்கிறாருங்கிறத இங்க புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. குலக்ஷே பிரணஷ்யந்தி குலதர்ம சனாதன தமே நஷ்டே குலம் கிருஷ்ணாம் அதர்மோ பிபவத்யுத. குலம் அழிவடைவதால் நித்தியமான குல தர்மம் கிடைக்குது. குலம் வந்து அழியக்கூடாது. நம்மளுடைய குலம் என்ன குலத்துல வந்திருக்குமோ அந்த குல தர்மம் கெட்டு போயிடுது இல்லையா. இதனால வம்சத்துல மீதி இருக்கிறவங்க அதர்மத்துல ஈடுபடுவாங்க. அதாவது வீட்டுல வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா, பண கஷ்டம் நிறைய வந்துருச்சு, அப்ப என்ன பண்ணுவான்? பையன் வந்து திருட ஆரம்பிச்சிருவான். சோ இதெல்லாம் நடக்குது இல்லையா? ஏன்னா அவங்க அப்பா இல்ல, அவங்க அப்பா போர்ல இறந்துட்டாரு. சோ இந்த மாதிரி எல்லாம் நடக்குமேன்னு சொல்லிட்டு கவலைப்படுறாரு அர்ஜுன். அதாவது கவலைப்பட வேண்டாததற்கெல்லாம் கவலைப்படுகிறாய் கஷ்மாலம்னு சொல்லிட்டு திட்டுறாரு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். ஏன்னா நீ அறிவாளி மாதிரி பேசுற, ஆனா வந்து நீ எது கரெக்ட்னு தெரியலையே உனக்கு. இது எல்லாம் நமக்குள்ள வர சிக்கல் தான். அந்த சிக்கலை தான் பகவான் வந்து இங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ இவங்களை கொல்றதுனால அவங்க மீதி இருக்கிறவங்கள அதர்மத்தில் ஈடுபடுவாங்களே, அவங்களோட அந்த பெண் வந்து நடுத்தருவுக்கு வந்துருவாங்களே, அந்த பெண்ணுக்கு வந்து தவறான ஒரு
வேற ஒரு உறவு கிடைக்கும். அந்த உறவுனால வந்து குலதர்மம், அதாவது அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை வந்து குலதர்மம் குலதர்மத்தை மீறிடும். ஏன்னா இது என்ன குலம்னு சொல்ல முடியாது, அப்படி இல்லையா? இப்படி நிறைய குழப்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜஸ்தானத்துல இருந்து பேசுறாரு அர்ஜுனன். நமக்கு இந்த கஷ்டம் வராது, ஏன்னா நம்ம ஒரு நாட்டுக்கு ராஜ்யா இல்லை. ஆனா நம்ம வந்து இதுல சம்பந்தப்பட்ட சில இதை வந்து நம்ம மனசுலயும் இந்த கலங்கம் வரும். அதுக்காகத்தான் இதை கொடுத்துருக்காங்க. நம்மளும் இதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல வந்து எதுக்காகவோ கவலைப்படுவோம், கவலைப்படாததுக்கெல்லாம் கவலைப்படுவோம். ஹரே கிருஷ்ணா. பிறப்பு இறப்பு வரை செய்யப்படும் தூய்மைப்படுத்தப்படும் சடங்குகளுக்கு பெரியோரே பொறுப்பு. ஸோ நம்ம ஒரு குழந்தையை வளர்த்துறதுல நம்மளுடைய கடமை வந்து ரொம்ப முக்கியமான பங்கு. அந்த குழந்தையை நல்வழியில வளர்க்கணும். அப்பதான் வந்து அதுக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல புத்தி, நல்ல சிந்தனைகள் வரும். நம்ம தவறா இருந்தோம்னா குழந்தைகள் அதையே பின்பற்றுவாங்க. ஏன்னா வந்து ஒரு உயர்ந்த தளத்துல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்களோ அதையே தான் வந்து அவங்களோட ஃபாலோவர்ஸும் பின்பற்றுவாங்க. இது நம்ம பார்த்தோம் இல்லையா? செலிபிரிட்டிஸ் வந்து ஏதாவது பண்ணாங்கன்னா அது உடனே நம்ம ஸ்டைலா மாத்திடுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம பொறுப்புல இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம தவறி கூட தவறான வேலைகளை செய்யக்கூடாது. அதை நம்ம செய்யும் போது என்ன ஆயிடும், கடைசியில அந்த குழந்தைக்கும் அது ஒட்டிக்கும். நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்கு பாருங்க, குடி, போதை பழக்கம், அந்த மாதிரி சிகரெட், அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது குழந்தைங்களும் அதை ஃபாலோ பண்ணிடுவாங்க இல்லையா? அதுக்காக நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு குடும்ப தலைவர்னு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தா கூட குடும்ப தலைவர்னு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பொறுப்புகள் வந்துட்டதுனால எல்லாத்துலயும் நம்ம நிலைமையை சீர்படுத்தணும். அதை தவிர நம்மளோட ஆசை, நம்மளோட இதுக்காக நம்ம எதையாவது செய்ய போனா அது குழந்தைகளை பாதிக்கும். அந்த குழந்தையின் மனநிலையே நம்ம கெடுத்துடக்கூடாது. ஸோ நமக்கு இந்த ஞானம் வந்து லேட்டா கிடைச்சிருச்சு, பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்ம குழந்தைகளுக்கு இது சின்ன வயசுலயே கிடைக்கணும். இப்போ இன்னைக்கு மங்களாரத்தி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மங்களாரத்தில அந்த சின்ன குழந்தை வந்து நமஸ்தே நரசிம்மாயா பாடுறாங்க. அப்படியே கேட்கவே நமக்கெல்லாம் மனம் உருகும். அந்த மாதிரி ஒரு சின்ன வயசுல குழந்தைத்தனமான அந்த மழலை மொழியில அவங்க இடுப்புல வச்சுட்டு தான் பாட வைக்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த குழந்தை வந்து அவ்வளவு இதா பாடுது அப்படின்னா அவங்க எல்லாம் எந்த மாதிரி குழந்தைய வளர்க்குறாங்க இல்லையா? சோ நம்ம அந்த அளவுக்கு செய்யலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் பக்தினா என்ன, நம்ம எப்படி கடமைகளை செய்யணும் அப்படிங்கறத ஒரு சிலதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஸோ பெற்றோர்களுக்கு பொறுப்பு இருக்குங்கிறத இங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதுல ஏதாவது அவங்க ஏதாவது தவறா போறாங்கன்னா அதுக்கு பெற்றோர்கள் தான் காரணமாக்குறாங்க இல்லையா? சோ அது நம்மளோட கடமை. ஹரே கிருஷ்ணா. பெரியோர்கள் இல்லைன்னா நம்ம தூய்மைப்படுத்தும் குல பண்பாடுகள் நின்றுவிடும். இப்பவும் பார்த்திருக்கோம், நம்ம வீட்டுல பாட்டிக்கு கொள்ளு பாட்டி அந்த மாதிரி எல்லாம் முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சில மரபு எல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எது நல்லது எது கெட்டதுன்னு எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. நமக்கு இதே சுச்சுவேஷன்ல போயிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து எது தர்மம்ங்கிறதே தெரியாது, குல தர்மம்னா என்னன்னே தெரியாது, நம்ம மரபு என்னன்னா தெரியாது. இப்பவே நிறைய பேத்துக்கு அவங்களோட குலதெய்வம் எங்க இருக்காங்கன்னே தெரியாது. அவங்க உறவு முறைகள், மரபு எதையுமே ஃபாலோ பண்றது இல்லை. ஏன்னா வந்து நம்ம எல்லாம் ஹை ஸ்டாண்டர்ட்ல போயிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர்ல எதையோ ஃபாலோ பண்ணிட்டு ஏதோ சந்தோஷம் கொடுக்கக்கூடியதுன்னு நினைச்சிட்டு நம்ம எதோ பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சோ இந்த மாதிரி பாரம்பரியம் எல்லாம் கெட்டு போகுது. அதர்ம செயல்ல ஈடுபட்டு ஆன்மீக விடுதலைக்கான வாய்ப்பை அவங்க இழக்கலாம் இல்லையா? ஏன்னா 84 லட்சம் பிறவியை கடந்துதான் நம்ம இந்த மனித பிறவி வந்திருக்கோம். ஸோ அவ்வளவு ஈஸி கிடையாது. ஸோ நம்ம வந்திருக்க இந்த 84 லட்சம் பிறவிகளை கடந்து வந்திருக்க யோனிகள் வயிற்றுல பிறந்திருக்கோம். அதாவது ஒரு எறும்பா பிறந்திருக்கோம். அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டஸா சொல்றாங்க 84 லட்சம் எப்படி கடந்து வந்தோம்னா, அதாவது கடல் வாழ் உயிரினங்களா ஒரு 30 லட்சம், அப்புறம் மரம் செடி கொடிகளா இருந்தோம், அப்புறம் விலங்கினங்களா இருந்தோம், எல்லாத்தையும் தாண்டிட்டோம். இப்ப எல்லாத்தையும் தாண்டிட்டு இந்த உணர்வுகளை சுமந்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அதனாலதான் ஒரு சில உணர்வுகளை நம்ம நிறுத்தணும்னு மனசுக்கு சொன்னா கூட அது நிறுத்த விட மாட்டேங்குது. ஏன்னா அது எடுத்துட்டு வந்த அந்த உணர்வுகள், பழைய பழக்க வழக்கங்கள் அப்படியே நம்மளுக்கு துரத்துது. அந்த 84 லட்சமோட கலவை தான் நம்ம இங்க மனித பிறவியா இங்க உட்கார்ந்துருக்கோம். சோ இந்த பிறவியில வந்து இது அரிய பிறவி, இது வந்து பகவானுடைய நம்ம நித்திய சேவகன். இது மறந்து போய் நம்ம இந்த விலங்கினம் எல்லாம் மாறி சுத்திட்டு இருந்தோம். இப்ப தெரிஞ்சிட்டோம் இல்லையா? தெரிஞ்சுட்டு இங்க உட்கார்ந்துருக்கோம். இங்க வந்து எப்படியாவது பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை புரிஞ்சுக்கிட்டு பகவான் ஸ்ரீகிருஷ்ணரோட தாமம், நித்திய தாமம், கோலோக விருந்தாவனம், அதுக்கு போறதுக்கான டார்கெட்டை நம்ம வைக்கணும். ஏன்னா ஒரு குறிக்கோள் இல்லாம, ஒரு கோல் இல்லாம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கோலை திசை திருப்பணும்.
அதாவது நம்ம பகவான் கிட்ட போய் சேர்ற அந்த நித்திய தாமுக்கு போறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். ஆத்மாவை திருப்திப்படுத்தக்கூடியது இது ஒன்றே செயல்தான். இதை தவிர விட்டோம் அப்படின்னா மறுஜென்மம் எப்படி கிடைக்குங்கிறது கேரண்டி இல்லை. ஸோ சில பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்காரு, நமக்கு வந்து ஆல்ரெடி நம்ம ஐசியூ வார்டில் இருக்கிற மாதிரி. ஸோ இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக இம்மீடியட்டா இப்பவே இந்த நிமிஷமே இப்பவே ரெடி ஆகணும். அதை தவிர்த்து போட்டோம் அப்படின்னா நமக்கு மறுபடியும் எப்ப நம்மளுடைய இறப்பு நிச்சயம்ங்கிறது கேரண்டி இல்லை. இது துக்காலயம் அசாஸ்வதம். இங்க நிம்மதியை தேடிட்டு இருக்கோம். கண்டிப்பா நம்ம தேடுற நிம்மதி இங்க கிடைக்காது. ஆத்மாவுக்கு திருப்தி தரக்கூடிய அந்த பகவானுடைய உறவை நம்ம கரெக்ட் பண்ண வைக்கணும். அதற்காக கொடுக்கப்பட்ட இந்த அரிய வாய்ப்பை விட்டுறக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நம்ம வழிகாட்டியா இருக்கணும், மற்றவங்களுக்கு நம்ம உதாரணமா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. இந்த குலத்துல அதர்மம் தலையெடுக்கும் போது குடும்ப பெண்கள் கலங்கும். இதுதான் நம்ம சொன்னோம் இல்லையா. குடும்ப பெண்கள் வந்து சீரழிச்சிடுறாங்க. அவங்க வேலைக்கு போக வேண்டிய இருக்கும். வேலைக்கு போற இடத்துல அவங்களுக்கு வந்து தொந்தரவுகள் ஏற்படலாம். இது மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் வருது. அது மாதிரி பெண்கள் சீரழிஞ்சிருவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களுக்காகவும் வருத்தப்படுறாரு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். சரி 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 அர்ஜுனர் வருத்தப்படுறாரு, கிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு. அப்கோர்ஸ் கிருஷ்ணருக்கு எல்லா வருத்தமும் இருக்கு மனசுக்குள்ள, இல்லைன்னு சொல்லல. ஆனா எது தர்மம்னு செயல்படுத்தக்கூடிய உயர்ந்த ஸ்தானத்துல இருக்காரு கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ணன். வாழ்க்கையில அமைதி, இந்த வளம், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றிற்கான ஆதாரம் மனித சமுதாயத்தில் நன்மக்கள் இருப்பதாகும். அதாவது ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். அதாவது சான்றோன்னா இங்க யாரு, நல்லா படிச்சு நல்ல பெரிய பதவியில இருக்காங்க மட்டும் இல்ல, அவங்கனாலதான் இந்த உலகத்துக்கே மழையே வருதுன்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்டா மழை வருது அப்படின்னா 4 பேர் நல்லவங்க இருக்காங்க, அதனாலதான் தர்மம் பண்றவங்க இருக்காங்க, அதனாலதான் மழை வருதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. சோ அது மாதிரி இந்த வாழ்க்கையின் இந்த இதுலயே சமுதாயத்திலேயே நல்லது நடக்குதுன்னா ஒரு சிலர் நல்லவங்க இருக்கிறதுனாலதான். இப்ப பாருங்களேன், லட்சக்கணக்கான பேர் வெளியில இருக்கோம். அதுல செலக்டடா ஒரு சில சோல் தான் இங்க உட்கார முடியுது, இந்த ஞானத்தையே கேட்க முடியுது. ஏன்னா அவங்களுக்கு அது போர் அடிக்குது. அவங்க எல்லாம் வந்து வேற இன்பத்துல இருக்காங்க. உயர்ந்த சுவை கிடைக்கும் போது அந்த தாழ்ந்த சுவை பெருசா தெரியாது. சோ இந்த டேஸ்ட கொஞ்சமாவது யாருக்காவது கொடுத்துடக்கூடாதான்னு ஒரு ஏக்கத்துல நம்மளும் முயற்சி செய்யணும். யாருக்காவது அந்த டேஸ்ட்டை மட்டும் கொடுத்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சின்ன முயற்சி பண்ணணும். நம்ம கோயில்ல எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க. இந்த கல்விக்கெல்லாம் வந்து எந்த செலவும் பண்றது இல்லை. எல்லாத்துக்கும் எக்ஸ்பென்சஸ் இருக்கு. எதுவுமே அவங்க நம்ம கிட்ட வாங்குறது இல்லை. அவங்களோட கொள்கை எல்லாம் என்னவா இருக்கு, அவங்களுக்கு இந்த பக்தியை கொடுத்துட மாட்டோமா, எப்படியாவது கிருஷ்ண உணர்வை கொடுத்துட மாட்டோமா, அவங்களை வாழ்க்கையில இருந்து நெறிமுறைப்படுத்திட மாட்டோமா, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுவிக்க செய்து அவங்களை இந்த துன்பத்தில இருந்து விடுவிக்க வச்சு டைரக்டா வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட அனுப்ப மாட்டோமா. ஏன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு, வரீங்க நீங்க வந்துருங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய ராஜ்யத்தை நமக்காக அந்த கோலோக விருந்தாவன் வந்து பௌதீக உலகத்தோட பல மடங்கு பெரியது. நம்ம இத்தனை பேர் வந்துருவோங்கிற நம்பிக்கையில அவர் காத்துட்டு இருக்காரு. பெற்றோர்கள் எப்பவும் தன் மகன் திரும்பி வந்துருவான்னு காத்துட்டு இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அவர் காத்துட்டு இருக்காரு. ஆனா போறதுக்கு தான் நம்ம மனசு இல்ல. நம்ம இங்க கொஞ்சம் ஆசைகளை வச்சுக்கிட்டு இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க முடியலன்னு எப்படியாவது அடுத்த ஜென்மத்திலேயாவது அடைஞ்சிருவேங்கிற ஒரு தவறான மனப்போக்குல நம்ம எங்கேயோ பாதை தவறி போயிட்டு இருக்கோம். ஆனா நல்ல எண்ணங்கள் இருக்கும்போது நமக்கு வந்து பகவானே கிடைக்கிறாரு. ஹரே கிருஷ்ணன். பெண்களோட மிக முக்கியமான பங்கை வந்து நல்ல மக்களை பெற்றெடுத்து அவங்களை சரியான வழிமுறைகளை பின்பற்றி அவங்களை வளர்க்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது ஒரு பெண் வந்து கர்ப்பம் அடைஞ்சிட்டாங்கனாலேயே அவங்க சிந்தனைகள், எண்ணங்கள் எல்லாத்தையும் தூய்மைப்படுத்தணும். அப்பதான் நமக்குள்ள இருக்கிற அந்த சிந்தனைகள் தான் அந்த குழந்தைக்கு போய் சேரும். நாரதர் வந்து பிறந்தப்ப பார்த்தோம். நாரதர் வந்து அவங்க தாய் அதிதி வந்து அந்த சங்கம் கிடைச்சது அவங்களுக்கு வந்து நாரதர் வந்து சப்போர்ட் பண்ணாரு. பிரகலாதன் கதையில அவங்களுக்கு வந்து அந்த உள்ள இருக்கும் போதே அவங்க ஞானத்தை கேட்டாங்க இல்லையா. அவங்க வந்து அந்த குழந்தை உள்ள இருக்கும் போதே அந்த ஞானத்தை கேட்டதுனால அது பிறக்கும் போதே வந்து பக்தியில பிறந்துச்சு. சோ நம்ம வந்து சிந்தனைகளை எல்லாம் மாத்த ஆரம்பிச்சிடணும். அந்த நேரத்துல இருந்து நம்ம எல்லாம் தாண்டி வந்ததுக்கு அப்புறம் இப்ப ரியலைஸ் பண்றோம் என்ன பண்றது, அட்லீஸ்ட் நம்ம இருக்கிற குழந்தைங்களையாவது வழி நடத்தலாம் அப்படிங்கிறது தான் நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம நிறைய மிஸ் பண்ணிட்டோம். சோ அதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படலாம். சோ நமக்கு அந்த ஞானத்தை வந்து வயிற்றுல இருக்கும் போதே அந்த ஞானத்தை கேட்டதுனாலே அவங்க என்ன ஞானம் கேட்டாங்களோ அது உள்ள அந்த குழந்தைக்கு போய் சேருது.
ஸோ அந்த மாதிரி நல்ல மக்களை பெற்றெடுக்கணும். அந்த மக்களை வந்து இந்த ஞானத்தை கொடுத்து வளர்த்தணும். அதர்ம காரியங்கள்ல போகாம அவங்களோட வாழ்க்கையும் சீரா வச்சுக்கிட்டு அவங்க எப்படியாவது பகவான் கிட்ட அனுப்பி விடுறதுக்கும் நம்ம முயற்சி செய்யணும். நம்ம கரெக்டா இருந்தா தானே நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணுவாங்க. நாமளே வந்து ட்ராக் மாதிரி இருந்தோம்னா நம்மள அவங்க தவறான முறையில தான் பின்பற்றுவாங்க. ஸோ நம்ம வந்து மிக உயர்ந்த பொறுப்புல இருக்கோம் அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது இன்னைக்கு எல்லாம் ட்ரெண்டிங்ல எப்படி பேசிட்டு இருக்காங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாம் ஈக்குவல்ங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க இல்லையா? ஏன்னா நாங்களும் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அந்த பெண்களுக்கான உரித்தான அந்த கொள்கைகள் இருந்தெல்லாம் கொஞ்சம் டீவியேஷன் எடுத்துடுறாங்க. அதாவது ஆண்கள் செய்யறதெல்லாம் நாங்களும் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர்ல தவறான திசை திருப்புறாங்க. நம்மளே பாக்குறோம். அதுலயும் தப்பிச்சு வராங்க ஒரு சில பெண்கள். உண்மையிலேயே அவங்க குடும்பத்துக்கு கஷ்டத்தை நினைச்சு வராம இல்லைன்னு இல்லை, எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனாலும் வந்து மெஜாரிட்டி வந்து இந்த பக்கம் டைவெர்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அந்த பொய்யான மாயையில போய் சிக்கிக்க கூடாது. நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து நம்மளுடைய பொறுப்பை உணர்ந்துக்கிட்டு அதை செய்யணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதாவது தேவையற்ற ஜனத்தொகை பெருக்கம் வந்துடும். குடும்பத்துக்கும் குடும்ப பண்பாட்டை அளிப்போருக்கும் நிச்சயமாக நரகநிலையை ஏற்படுத்துது. அது போன்ற சீர்குலை இந்த குலங்களின் முன்னோர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர். ஏனெனில் அவர்களுக்கு பிண்டமும் நீரும் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நடப்பதில்லை. அதாவது இப்படி அதாவது பாக்குறோம் இல்லையா, இப்போ என்னென்னோ கல்ச்சர்லாம் வந்திருக்கு இல்லையா, அதாவது டைவர்ஸ் விஷயம், அப்புறம் வந்து லிவிங் டுகெதர், மேரேஜ்க்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கலாம் ட்ரை பண்றாங்க. ஸோ தவறான முயற்சிகள் எல்லாமே வந்து சீர்குலைய செய்யுது. இந்த கல்ச்சர் வந்து நம்ம நாட்டுல பரவிட்டு என்ன பண்றாங்க, நம்மளுடைய ஒரிஜினல் தர்மம் என்னங்கிறதையே மறந்துடுறாங்க. அப்போ சொன்னதெல்லாம் எப்படி சொன்னாங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப உத்தமமா ட்ரை பண்ணாங்க. அந்த பெண்களுக்கு பொறுமை வந்து அவ்வளவு இருக்குமா. பெண்கள் வந்து உயர்ந்த ஸ்தானத்துல சொல்லப்படுது. ஆனா இப்போ வந்து சீர்குலைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எதேதோ நமக்கு தவறான வழிகாட்டுறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஞானத்தை நம்ம போதிக்கிறோம் அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்றாரு. ஸோ இந்த ஞானத்தை கொடுக்கணும். தவறான வழி என்ன பண்ணிடுது, அந்த குடும்பத்தை வந்து சீர்குலைச்சிடுது. அதனால என்ன ஆயிடுது, அவங்களுக்கு குழந்தைங்களும் தவறி போயிடுது இல்லையா, குழந்தைங்களும் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன பிண்டா நீர் வைக்கிறதுக்கு கூட எதுவுமே நடக்காது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே சீர்குலைஞ்சு எல்லா மரபை பத்தியும் பேசுறாரு நம்ம அர்ஜுனன். அதுக்கு அது அப்படி ஆச்சுன்னா என்ன ஆகும், அவங்க வந்து அவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்குவாங்க, அவங்க கல்யாணம் ஆனா அவங்களுக்கு குழந்தைக்கு பிறக்கும், அந்த குழந்தை பிறந்தோடனே என்ன ஆகும். ஸோ இப்படி நிறைய குழப்பங்களை வந்து மனசுக்குள்ள ஒரு ராஜ தன்மையில இருந்து அந்த யோசனைகளை பண்றாரு அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா. ஸோ குடும்ப பண்பாட்டை எல்லாம் அழிச்சிட்டு தேவையற்ற குழந்தைகளை தோற்றுவிக்கும் தீயவர்களின் செயலால் அனைத்து வித ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் அழிவடைகின்றன. ஸோ அவங்களால என்ன ஆகுது, இந்த குடும்ப பண்பாட்டையே அழிச்சிடுறாங்க. தேவையற்ற குழந்தைகள்னா தெரியுது இல்லையா நமக்கு இங்க, அதாவது சம்மந்தம் இல்லாம யாரு கூடயும் அந்த மாதிரி குழந்தை பிறந்துருது இல்லையா. அதெல்லாம் வந்து ரொம்ப சிக்கல். எவ்வளவு சாஸ்திர தர்மம் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த குழந்தை உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த ஆணோட மனநிலை எப்படி இருக்கணும், அவங்க எவ்வளவு தெய்வீக தன்மையில இருக்கணும், இந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கணும், அப்புறம் இவங்களோடவே கடைசி வரைக்கும் இருக்கணும், அப்புறம் அந்த குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தைக்கு தேவையான கடமைகளை செய்யணும், பற்று வைக்கக்கூடாது, ஆனா அந்த குழந்தைகள் நல்லபடியா வளர்த்தணும். எவ்வளவு விஷயங்கள் நம்ம சாஸ்திரத்துல சொல்லாத விஷயங்களே இல்லை. அந்த மாதிரி நன்மக்களை பெறுவதற்காக மட்டும்தான் நம்ம கணவன் மனைவியா இருக்கணுமே தவிர மற்றதுக்கு தேவையே இல்லை. அவங்க கிட்ட அன்பு மட்டும்தான் பாராட்டணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ தவறான செயல்களுக்கு நம்ம புலன்களை ஈடுபடுத்தக்கூடாது. அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதிரி தீய வகையில நம்ம வந்து ஏதாவது குழந்தைகள் வந்தாங்கன்னா, அந்த உங்களுக்கு அந்த கதை தெரியும்னு நினைக்கிறேன். துரியோதனன் பிறக்கிற டைம் வந்து அந்த டைம் வந்து ரொம்ப அசுரத்தனமா இருந்தது. அதாவது இடி மின்னல், அதாவது தவறான டைம்ல தான் பிறந்தாரு. அதே மாதிரிதான் ஒரு முனிவர் கதை கூட இருக்கு. முனிவர் வந்து தவறான டைம்ல வந்து ஆசைப்படுறாங்க, மனைவி ஆசைப்படுறாங்க, நமக்கு குழந்தை வேணும், இந்த நேரத்துல நம்ம ஒன்னா இருக்கணும், எப்படியாவது குழந்தை பிறக்கணும். தவறான டைம் வேண்டான்றாரு. ஆனாலும் வந்து அவங்க கேட்கல. அதுக்காக வந்து பிறந்த குழந்தை வந்து
அசுர குலத்துல அசுரனா வளர்ந்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ரொம்ப முக்கியமானது, எல்லாமே பார்க்கறது ரொம்ப முக்கியம். இங்க வந்து நம்ம அமைப்புல எல்லாம் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, அந்த கர்மஸ்தான முறை கூட சொல்லி தராங்க. எந்த டைம்ல நம்ம எப்படி என்ன நேரத்துல எப்படி நம்ம அந்த குழந்தைகளை உருவாக்கணும், அந்த குழந்தைகள் வந்து எந்த மாதிரி வளரணும், அந்த சிந்தனை எப்படி இருக்கணும், நமக்குள்ள எவ்வளவு பிளான் வச்சிருக்கணும், இத்தனையும் நம்ம நடைமுறைப்படுத்துறதுக்கு ரெடியா இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தைகளை நம்ம பெற்றெடுக்கணும். இல்லைன்னா வந்து அந்த குழந்தைகள் இந்த மாதிரி துரியோதன் எப்படி ஒரு நாட்டையே அழிச்சிட்டு இருக்கான், இத்தனை பேர் அழிவதற்கு காரணமா இருக்கான் ஒரு தவறான மகன் இல்லையா. சோ இந்த மாதிரி சீர்குலை செய்யக்கூடாது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். இவங்கெல்லாம் வந்து நரகத்துல இருப்பாங்க, சீர பரம்பரை வாயிலாக கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கே இவன் வந்து அட்வைஸ் பண்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு நம்மளும் நினைப்போம் இல்லையா. எனக்கு தெரியாத விஷயமா நான் சொல்றேன், கிருஷ்ணர் வந்தா கூட நம்ம இப்ப கூப்பிட்டு உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணுவோம். அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் ஞானிகள் இல்லையா. ஒரு சில டைம் தவறான அதாவது தெரியறது இல்ல, கிருஷ்ணர் தான் அவருக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதே தெரியறது இல்ல. சம்டைம்ஸ் நம்மளே வந்து ஒரு கற்பனை, நமக்கு எல்லாம் தெரியுது அப்படின்னு நம்ம குடும்பத்துல பண்றோம் இல்லையா. இது கிருஷ்ணர்கிட்ட பண்றது இல்லை நம்ம. ஏன்னா கிருஷ்ணர் நம்ம கிட்ட வரணும் இல்லையா, வந்தாதானே நம்ம பேச முடியும். சோ கிருஷ்ணர்கிட்ட பேசுறது நம்ம குடும்பத்துல பாக்குறோம். குடும்பத்துல வந்து எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தவறான விஷயங்களை நம்ம சொல்லிட்டே இருக்கோம். ஏன்னா நான் தானே தலைவன், எனக்கு தெரியாத விஷயமா, ஏன்னா நான் எவ்வளவு பார்த்துட்டேன் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கோம். தவறான இதெல்லாம் வந்து நமக்கு தெரியறதே இல்லை. அதுக்காகத்தான் வந்து நம்ம குரு கிட்ட சரணடையணும், குரு மூலமா தெரிஞ்சுக்கணும் நம்ம பௌதிக சிக்கலுக்கு வாழ்க்கையில என்னங்கிறது. ஹரே கிருஷ்ணன். ஒரு பொறுப்பற்ற தலைவர் தான் வந்து பொறுப்பற்ற சமுதாயமே உருவாகிருக்கார். ஒரே ஒருத்தர். இப்போ இங்க என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், நம்ம ஒரு 10 பேர் இருக்கோம் வச்சுக்கோங்க. இந்த 10 பேர்ல நம்ம இங்க வந்து ஒரு 10 பேர்னால என்ன ஆயிட போகுது, இந்த உலகம் வந்து எவ்வளவு பெருசு இல்லையா. ஆனா அப்படி நினைக்கல. ஒரு பொறுப்பானவர் இங்க ரெடி ஆயிட்டாங்கன்னா அவங்களை சுத்தி இருக்கிறவங்க அத்தனை சொசைட்டியே மாறுது. அந்த ஒரு எதிர்பார்ப்போட இங்க உட்கார்ந்துருக்கோம் இல்லையா. சோ நம்ம ஒருத்தருக்கு வந்து அந்த ஞானம் கிடைச்சதுன்னா நம்மளால எல்லாருக்குமே அந்த ஞானம் ஸ்ப்ரெட் ஆகுது. கிருஷ்ணா. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை எல்லாருக்குமே அந்த ஞானம் உடனே ஏத்துக்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் ஆகும். என்னப்பா இவங்க இப்படியே பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்ன கிருஷ்ணா கிருஷ்ணான்னு போயிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு ஃபர்ஸ்ட் அப்படிதான் தோணும். அப்புறம் போக போகவே அவங்களுக்கே தெரியும், ஓ இதுல ஏதோ இருக்குப்பா, இவ்வளவு சிரத்தையா பண்றானா, என்ன நம்ம இடைஞ்சல் கொடுத்தாலும் அவன் திரும்பி இதை பண்றானா, என்னவோ இருக்குது இதுல, என்னவோ இருக்குன்னு கேட்கறதுக்கு வருவாங்க. அப்புறம் என்னவோ இருக்குன்னு கேட்கறதுக்கு வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ இதுல கொஞ்சோண்டு டேஸ்ட் உள்ள போனதுக்கு அப்புறம் சம்திங் இருக்குப்பா, இதுல கேரண்டி என்னவோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கைக்கு முன்னேறாங்க. ஸோ இத்தனை பாசிபிலிட்டிஸ் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனாலதான் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை கொடுத்த ஸ்ரீல பிரபுபாத ஜி அவர் வந்து நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாரு இல்லையா. அதாவது அங்க கோயில்களை அமைத்து இந்த நாமகட்டா சென்டர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அந்த இடத்துல வந்து பக்தியை கொடுக்கறதுக்காக பக்தி இயக்கமா வந்து இதை கொண்டு வந்தாரு. அகில உலகத்திலையும் இருக்கு இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், இது இல்லையா இஸ்கான் அப்படின்னா இன்டர்நேஷனல் சொசைட்டி. அதாவது எல்லா கண்ட்ரிகளுக்கும் இந்த ஞானத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கறதுக்காக அவரு இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. நம்ம இந்த சாப்டர்ல நேத்து பார்த்தோம், அந்த எந்த இடத்துக்கு போறோமோ அந்த இடத்தோட தன்மைக்கு நம்ம மாறுறோம். போர்க்களத்துல வந்து தர்மக்ஷேத்திரமான குருஷேத்திரத்துல நடக்கிறதுனால அந்த தர்மத்தின் பாவங்கள் தான் தாக்கம் ஜாஸ்தியா இருக்கும். ஒரு தவறான இடத்துல அந்த சண்டை போட்டு இருந்தா அது வேணா கௌரவர்களுக்கு ஃபேவரா இருந்திருக்கும். ஆனா இடமே வந்து புனிதப்பட்ட இடம், அதாவது ஹோமம் யாகம் அது இதுன்னு வளர்த்துன தேவதைகள் வந்து வணங்கின வழிபாட்டு தலமா இருக்கிறது அந்த குருஷேத்திரம். அதுல வந்து நடந்த சண்டையினால தர்மத்தின் பிடிதான் மேலோங்கி நிற்கும். அந்த இடத்துல இருந்து சண்டை போடுறதுனால அவங்களுடைய மனநிலையும் தர்ம சிந்தனையில வரும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இடம் சீரமைக்கப்பட்டது. அதே மாதிரிதான் நம்ம வந்து கோயிலுக்கு போறோம். கோயில்ல போனா அந்த நிம்மதி கிடைக்குதுன்னு சொல்றோம். எப்படி கோயில்ல போனா நிம்மதி கிடைக்குது, அந்த கோயில்ல இருக்கிற அந்த தன்மைக்கு நம்ம மாறுது. நம்ம எக்ஸாம்பிள் என்ன சொன்னாங்க, கோவாக்கு ஏதோ போறோம், கோவாக்கு போனோம்னா வந்து அதுக்கான தேவையான அரேஞ்ச்மெண்ட் எடுத்துட்டு போறோம், அங்க போய் ரிலாக்ஸா இருக்கிறதுக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்துக்கிறோம். அப்கோர்ஸ் நம்ம கிராண்டா திருமண விழாவுக்கு போறோம் இல்லையா, அந்த மாதிரி ஜுவல்ஸ் போட்டோ இல்ல சாரி கட்டிட்டோம் அந்த மாதிரி போக மாட்டாங்க. ஏன்னா அதுக்கான ட்ரெஸ்ஸிங்கே வேற, அதுக்கான இதே வேற. ஸோ அந்த இடத்துல போயிட்டு வந்தா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போறோம், தேடிட்டு தான் இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அந்த சந்தோஷம் கிடைச்ச மாதிரி தெரியல. நம்ம அங்க போறோம், ஏதோ ஒரு மன வருத்தத்தை சம்பாரிச்சுக்கிட்டு வரோம், இதுதான் நடக்குது. ஆனா
நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்ம மனசுக்கு அமைதி கிடைக்குது, இந்த ஆத்மாக்கு ஒரு திருப்தி கிடைக்குது. பகவான் மேல மனதை லயிக்கும் போது நமக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் போன மாதிரி நமக்குள்ள ஒரு சந்தோஷம். அவர்கிட்டயே நம்ம கஷ்டத்துங்களை வேற யார்கிட்ட சொன்னாலும் கேட்கவும் மாட்டாங்க, ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. ஆனா தவறான பிரசங்கிட்ட கஷ்டத்தை சொன்னா கூட அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். சோ அதனால வந்து நம்ம பகவான் கிருஷ்ணர் கிட்ட கேட்கறதுக்கு அவர் ரெடியா இருக்காரு. அவர்கிட்ட போய் நம்ம உட்கார்ந்து பேசும்போது நம்ம மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் குறைஞ்சு நம்ம வந்து நான் இருக்கேன் உன்னை காப்பாத்துறேன்னு அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லையா. மாமியை சர்வதர்மான் பரித்தேஜ்ய மாமியேகம் சரணம் இருக்க, நான் இருக்கிறேன் கவலைப்பட மா சூசுக அப்படின்றாரு. நான் இருக்கேன் கவலைப்படாத 18.65 ஸ்லோகத்துல சொல்றாரு. சோ பகவான் நான் இருக்கேங்கிறாரு. அவர்கிட்ட நம்ம கதையை சொல்லி நம்ம கஷ்டத்துல இருந்து வெளியில வரலாம். பக்தி தொண்டை எளிமையா நிறைவேற்றுறது மூலமா மட்டும்தான் பல்லாயிரக்கணக்கான முன்னோர்களை எல்லா துன்பங்கள்ல இருந்து ஒருத்தனால விடுவிக்க முடியும். நம்ம ஃபர்ஸ்ட் விடுவிக்கணும், நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளை விடுவிச்சுக்கணும், அப்புறம் தான் வந்து எல்லாத்தையும் விடுவிக்க முடியும். அதனாலதான் வந்து நம்ம ஆன்மீக குரு கிட்ட சரணடைகிறோம். ஏன்னா நம்ம எல்லாம் கட்டுண்டு இருக்கும். நம்மளால இப்போ உங்களை யாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கு, அதை உடனே ரிலீஸ் பண்ணிட முடியாது என்னால. நம்மளால இந்த ஞானத்தை தான் கொடுக்க முடியும். அதனாலதான் இந்த ஞானத்தை வந்து இவ்வளவு தூரமா எலாபரேட்டா பேசிட்டு இருக்கோம். இந்த ஞானமே உள்ள போயிட்டதுக்கு அப்புறம் இந்த துன்பம் மட்டும் இல்ல, எந்த துன்பம் வந்தாலும் உங்களுக்கு அதுல இருந்து ஈஸியா வெளியில வரக்கு உங்களால முடியும். அதுக்காகத்தான் பகவத்கீதை ஞானம் இவ்வளவு பெரிய சப்ஜெக்டா இருக்கு. இதை வந்து இவ்வளவும் சொல்லி கொடுக்கணும்னு ஏன் ஆசைப்படுறாங்க அப்படின்னா, இந்த ஞானம் உள்ள போயிடுச்சுன்னா நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் எல்லாம் ஈஸியா ஃபேஸ் பண்ணலாம். நம்ம வாழ்க்கையில கனெக்ட் பண்ணணும். பகவத்கீதைய ஒவ்வொரு இன்ஸ்டன்ட்டும் கனெக்ட் ஆகும், ஒவ்வொரு கேரக்டரும் கனெக்ட் ஆகும். போக போக டீப்பா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்ப மறுபடியும் செகண்ட் பார்டர் லைன்ல தான் சொல்லிட்டு வரோம். L2 லைன்ல எந்த அளவுக்கு புரியுமோ அதை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. சோ எல்லாத்தையும் துன்பத்துல இருந்து விடுவிக்கணும் அப்படின்னா இந்த ஆன்மீக ஞானம் ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா. சோ சீட பரம்பரையில வர்றவங்க அதை பத்தி பார்த்தோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து பிரம்மா கொடுத்தாரு. பிரம்மாட்டு இருந்து நாரதர்கிட்ட வந்தது, நாரதர்கிட்ட இருந்து அப்படியே சீட பரம்பரையில ஸ்ரீல பிரபுபாதர் வரைக்கும் வந்தது. ஸ்ரீல பிரபுபாதர் அவரோட டிசைபிள் மூலமா இப்ப நம்ம எல்லாம் வந்து இப்போ இந்த டெம்பிள்ல வந்து ஜெயபதக சுவாமி மகாராஜ் இருக்காங்க. அவங்க மூலமா டிசைபிள் வந்திருக்க நாமநிஷ்டா தாஸ் பிரபு இருக்காங்க. அவங்க வந்து இந்த டெம்பிளோட பிரசிடென்ட். சோ அவங்க கீழே நம்ம இந்த ஞானத்தை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. சோ இந்த சீல பரம்பரையில கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நம்ம இந்த நரகத்துல வாழ்றவங்களை பத்தி நம்ம இதெல்லாம் தாண்டி போறவங்க நரகத்துலதான் இருக்கிறாங்க. இது இல்லாம, இந்த ஞானம் இல்லாம இருக்கிறவங்க எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. சோ வர்ண சங்கரம் அப்படின்னா குலம் அழியிறது, நித்தியமான குல தர்மம் கெட்டு போயிடுது, அதர்மம் வந்து மேலோங்கி நிற்குது, தேவையற்ற சந்ததி உண்டாகுது, தீய செயல்களால சமுதாயம் மற்றும் குடும்ப நற்பணிகள் நடைபெறுது. எவ்வளவு பிரச்சனை பாருங்க. அந்த வர்ண சங்கரங்கிற வார்த்தைக்கு இவ்வளவு பிரச்சனையாகுது. குலம் சீரழியுது, குலம் சீரழிஞ்ச குலதர்மம் கெட்டு போயிடுது, குலதர்மம் கெட்டு போனா அதர்மம் மேலோங்கி நிக்குது. ஏன்னா வீட்டுல பிரச்சனைனா அவன் வேற ஏதோ தவறான வழிக்கு போறான். சோ அந்த மாதிரி பொறுப்பற்ற பெற்றோர்களுக்கு பிறக்கிற அந்த குழந்தைகள் வந்து தவறான வழியில தான் நடக்கும். அதுக்காகத்தான் வர்ண சங்கம் ரொம்ப முக்கியம். அதுக்காகத்தான் நமக்கு அந்தந்த டைம்ல இந்த மாதிரி நமக்கு திருமணம் நடத்தி வச்சு அதனால குலம் வந்து குல சந்ததிகள் சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா சம்பிரதாயங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு இப்பெல்லாம் பண்றோம் இல்லையா. ஆனா அத்தனை சம்பிரதாயங்களையும் பார்த்துக்கிட்டு பண்றது கூட சீரழிஞ்சு போயிடுது. இன்னைக்கு நமக்கு இல்ல, வேறவங்களுக்கு நடக்குது இல்லையா. அது நம்ம நிறைய பாக்குறோம். அதாவது சீரழிஞ்சு போய் நிக்கிறாங்க. எவ்வளவு நீங்க பார்த்து பண்ணது கூட இவங்களோட எண்ணங்கள் ஒன்றுபடுறது இல்லை. இவங்க ஒரு டைரக்ஷன்ல இருக்காங்க, அவங்க ஒரு டைரக்ஷன்ல இருக்காங்க. ஆக மொத்தம் சீக்கிரமே வந்து 2 பேரும் பிரிஞ்சிடலாங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறாங்க. அதுலயும் வந்து இந்த சிட்டி லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தொல்லைகள் நிறைய நடக்குது. அப்ராட் கண்ட்ரிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சீக்கிரமே வந்து விலகறதுக்கு முடிவு பண்ணுவாங்க. அவங்க கொஞ்சம் நாள் தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஒரு 3 மாசம் 6 மாசம் ஒத்து வரலையா ரைட்டு விட்டுறலாம். இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அதர்மம் இல்லையா இந்த மாதிரி பண்றது. அது வந்து சீரழிஞ்சு போகுது, சந்ததிகள் சீரழிஞ்சு போகுது, அந்த குழந்தைகள் படாத படப்படுது. நிறைய பாக்குறோம் அந்த கஷ்டங்கள் எல்லாம். அந்த குழந்தைகள் ரோட்ல நிற்கும். நாளைக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னா அதை ஃபேஸ் பண்ணிக்கக்கூடிய சுச்சுவேஷன் அவங்களுக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் இருக்க மாட்டாங்க, பெற்றோர்களும் இருக்க மாட்டாங்க. அந்த குழந்தையோட நிலைமையை நினைச்சு பாருங்க. இது எவ்வளவு பெரிய மோசம் இல்லையா. சோ இந்த மாதிரி தீய செயல்களால சமுதாயமே கிட்ட போகுது. இவ்வளவு சிந்தனைகள் அர்ஜுனன் வைக்கிறாரு மனசுல. ஹரே கிருஷ்ணா. இந்த 5 காரணங்கள்ல மறுபடியும் திருப்ப பாக்குறோம். இவங்களெல்லாம் கொண்டுட்டா பாவம் வந்துரும்னு பார்த்தோம், இன்பம் இல்லைன்னு பார்த்தோம், இரக்கத்தோட என்னுடைய உறவினர்கள் அங்க இருக்காங்கன்னு பாக்குறோம். அடுத்தது வந்து குடும்ப பாரம்பரியம்,
கெட்டு போயிடுச்சுன்னு பார்த்தோம் இல்லையா? சோ எதுக்காக இந்த அவனோட மனநிலை எதுக்காக நமக்கு சொல்றாங்கன்னா, இதுல இருந்து நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். இதுக்காக ஒரு சாப்டரே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏன்னா பகவத்கீதை எதுக்காக வந்ததுன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் இல்லையா? பகவத்கீதை ஞானம் ஏன் சொல்லப்பட்டது, ஏன் அது உயர்ந்ததா கருதப்படுது, இந்த குழப்பங்கள் எல்லாமே நமக்குள்ளே இருக்கிறது தான். இந்த குழப்பத்துக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் எப்படி கொடுக்குறாரு, நம்மளை எந்த தளத்துக்கு கூட்டிட்டு போய் நமக்கு அந்த ஞானத்தை கொடுக்குறாரு அப்படின்னு தெரிய போறதுதான் நம்ம 2வது சாப்டர். அதை இன்னும் டீப்பா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ சண்டை போட மாட்டேன்னு அவர் சொன்னதுக்கான காரணங்களை இங்க பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. மாபெரும் பாவங்களை செய்ய நாம் துணிந்துள்ளமே, ஐயோ அப்படின்றாரு அவரு. ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கிற ஆசையினால ஒன்றப்பட்டு சொந்த உறவுகளையும் கொல்ல முனைந்து விட்டோமே அப்படின்னு இவரு புலம்புறாரு. புலம்ப வேண்டியது யாரு? ஆப்போசிட் சைட்ல அந்த புலம்பல் இருந்திருந்தா இந்நேரம் நான் ராஜ்யத்தை கொடுத்திருப்பாங்க. உங்களுக்கு இவ்வளவு கொடுக்க முடியாது, இவ்வளவுதான் கொடுக்க முடியும், ஒரு 5 நாட்டை மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா இந்த டீலை பர்ஃபெக்டா முடிச்சிருக்கலாம். அப்படி பண்ணாங்களா அவங்க? இல்ல அதை கூட விடக்கூடாது, அதையும் நம்ம தான் ஆட்சி புரியணும். ஏன் அப்படி பயந்தாங்க? அவங்க நல்ல வலிமையில வந்துட்டாங்கன்னா அவங்க நம்ம கூட சண்டை போட்டு நம்ம ராஜ்யத்தை எடுத்துருவாங்களோ, அப்படி அவங்கள வளரவே விடக்கூடாது அப்படிங்கிற ஒரே கெட்ட எண்ணத்துக்குள்ளதான் இவங்க இவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஆயுதம் இல்லாம போரிடாம இருக்கிற என்ன ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொண்டா அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். சோ நான் அதாவது ஒரு மரபு இருக்கு, போர்ல ஆயுதபாணியா நின்னா அவங்களை கொன்னா அது என்ன ஆயிடும், நல்லது, இவங்களுக்கு தான் நல்லது, அது கொன்ன பாவம் தான் அவங்களுக்கு போய் சேரும். சோ அப்படி கொல்லக்கூடாதுங்கிறது மரபு. அதாவது ஆப்போசிட்ல நாம வாழ் வச்சிருந்தா அவங்களும் வாழ் வச்சிருந்துதான் சட்டப்படணும். ஹரே கிருஷ்ணா. சொந்த சுகத்துக்காக பாவ செயல்களா இல்ல சாதுவின் குணங்கள் நிரம்பிய பகவானின் பக்தன் எப்போதும் நீதி கோட்பாடுகளை கருத்தில் கொள்கிறான். ஏன்னா பக்தர் எப்பவுமே அந்த குணங்கள் சாது, அதாவது சத்துவ குணத்துக்கு இம்ப்ரூவ் பண்றாங்க இல்லையா, சத்துவ குணத்துக்கு வந்துருவாங்க. அதாவது நம்ம இப்போ சத்துவ குணத்துல இருக்கோம். சத்துவ குணத்துக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா, அந்த காலையில மங்களாரத்தி அட்டன் பண்றது, இந்த பிரம்ம முகூர்த்தத்துல பகவானை பத்தி நினைக்கிறது, பகவானை பத்தி கேட்கறது, பகவத்கீதை படிக்கிறது, ஸ்ரீமத் பாகவதம் கேட்கறது, இது மாதிரி எல்லாமே மங்களகாரியமான விஷயங்கள். சோ இதெல்லாம் மனசுல இருக்கிற பக்தர்கள் தவறான நீதி கோட்பாட்டுக்குள்ள போகவே மாட்டாங்க. எல்லாத்தையும் சிந்திச்சு செயல்படுறாங்க, அந்த தவறுகளை தவிர்க்கிறதுக்கு நோட் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ நிஜமான ஒழுக்கம் பகவத்கீதையினால கடைபிடிக்கப்படுது. இந்த ஒழுக்கமே பகவத்கீதையினால கிடைக்குது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ் மத்தது. ஹரே கிருஷ்ணா. இதோட லாஸ்ட் அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா மத்தஜி. லாஸ்ட் 2 ஸ்லைடு தான் இருக்கு. சஞ்சயன் என்ன சொல்றாரு, போர்க்களத்துல இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் எல்லாம் ஒரு பக்கம் வீசி எறிஞ்சிட்டு ரதத்துல வந்துட்டான். பரவாயில்ல மத்தஜி, முடிஞ்சது, அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. வைண்டப்பரேடு. இந்த மாதிரி போர்க்களத்துல இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க இப்படி எல்லாம் பேசிட்டு, இந்த மாதிரி குழப்பத்தை எல்லாம் பேசிட்டு 2 மனசோட அவன் இருக்கான். அதாவது சத்திரினா போர் புரியணும், போர் புரியருக்கும் விரும்பாம, அதாவது உடம்பெல்லாம் நடுங்குது, மயிர் பூச்செறியுது, அப்புறம் தலையெல்லாம் சுத்துது, அப்படி எல்லாம் பார்த்தோம் இல்லையா, கை நடுங்குது, அதுல காண்டிபத்தை கீழே போட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருந்து அவன் எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு ரதத்துல உட்காந்துட்டான். அவனோட மனம் சோகத்துல மாறிடுச்சு. சோகத்துல, ஏன்னா போர் புரிய வேண்டியது நம்ம கடமை, போர் புரியவும் முடியல, போர் புரியாமையே இருக்க முடியல, மனசு கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி 2 மனசோட அவனோட மனசு சோகத்துல ஆழ்ந்திருக்கு. இந்த நேரத்துலதான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வராரு. பகவான் அந்த ஞானத்தை கொடுக்குறாரு. பகவான் நமக்கும் அந்த ஞானத்தை கொடுக்கணும். நம்ம அந்த ஞானத்தை எளிதா புரிஞ்சுக்கணும். நமக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கணும். பகவானுடைய கருணை, பகவானுடைய பார்வை நம்ம மேல விழணும். நமக்கு அந்த ஞானம் கிடைக்கணுங்கிறத மனமார்ந்த பிரார்த்தனையை முன் வச்சுக்கிட்டு, வாஞ்சா கல்பத்ருபேச்ச கிருபா சித்தபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம்ம வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்ம இங்க வைத்து பண்ணிக்கலாம். நாளைக்கு மீண்டும் பகவான் சொல்றதை நாளைக்கு கேட்கலாம். அர்ஜுனன் புலம்புறதையே